உடல்நிலை சரியில்லை. இப்போ சரவணன் பிரபு சொல்ற மாதிரி அவருக்கு லீவ் இல்லை அப்படிங்கிறாரு. ஓகே ஃபைன், திஸ் த்ரீ திங்ஸ் ஆர் அக்செப்டட். இல்லைன்னா நம்ம வந்து இது ஒரு தொழிலா எடுத்து பண்ணணும். நம்ம இப்போ சரவணன் பிரபு சொல்ற மாதிரி அவருக்கு லீவ் இல்லை அப்படிங்கிறாரு. ஓகே ஃபைன், திஸ் த்ரீ திங்ஸ் ஆர் அக்செப்டட். இல்லைன்னா நம்ம வந்து இது ஒரு தொழிலா எடுத்து பண்ணணும். நம்ம இப்போ சரவணன் பிரபு சொல்ற மாதிரி அவருக்கு லீவ், இது நம்ம வந்து தொண்டு புரியறதுக்காக போறோம்னு நினைக்கிறேன். மோர் தென் நம்ம யாத்திரை போறோம்னு நினைக்கிறத விட ஒரு வைஷ்ணவர்களுக்கு நம்ம தொண்டு புரியறதுக்காக போறோம் அப்படின்னு நம்ம போனோம்னா தட் வில் பி ஹெல்பிங் எ லாட். சேவை நமக்கு எங்க கிடைக்கிறதோ அங்க நம்ம போய், நம்ம கோயிலுக்கு போய் சேவை பண்ண முடியல இல்லையா, அட்லீஸ்ட் இந்த மாதிரி ஒரு யாத்திரையிலாவது கலந்துண்டு பத்து ஒரு அநேக வைஷ்ணவர்களோட நம்ம வந்து அசோசியேஷன் வைக்கும்பொழுது நமக்கு இந்த ஆன்மீகத்துல என்னெல்லாம் தடை கற்கள் இருக்கோ அது எல்லாமே வந்து விலகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இறைவன் என்ன நமக்கு வழங்கணும்னு இருக்காரோ அது கண்டிப்பா நம்ம அதுக்கான பாதையை நம்ம ஏற்படுத்தினா மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். ஓகே, நம்ம ஆன்மீகத்துல முன்னேற்றம் அடையணும், பக்குவம் அடையணும்னாக்கா நம்ம எங்கேயுமே தொண்டு புரியறது இல்லை, வெறும் சிரவணம் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா, வெறும் சிரவணம். எஸ், சிரவணம் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட், நான் இல்லைன்னே சொல்ல மாட்டேன். ஆனா அதையுமே நம்ம பக்குவமா செய்யறோமான்றது கூட ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி தான் இல்லையா. எத்தனையோ பேர் வீட்லயும் வேலை பண்ணிட்டு இதை கேட்டுட்டு இருப்பாங்க. ஸோ அதுலேயுமே ஃபுல் ஃப்ளெட்ஜா உட்கார முடியாது. ஸோ அப்புறம் நம்ம எப்படி ஆன்மீகத்துல வந்து முன்னேற்றம் அடையிறது, இறைவனை வந்து நாம் எப்படி புரிஞ்சுக்க, அதாவது அவருடைய தர்ஷனத்தை பெறுவதற்கான அந்த பாதையை நம்ம எப்படி ஏற்று போறது, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். ஸோ அப்போ நம்ம பண்ணக்கூடிய அந்த ஆஹ், அதாவது இந்த சேவைகள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல் ஃப்ளெட்ஜா இல்லைன்னா அப்போ அது வந்து இட் இஸ் எ வேஸ்ட் லேபர் அப்படின்னு நேற்று முந்தைய ஒன் ஆஃப் த கிளாஸஸ் லெக்சரில் கேட்டிருந்தேன் நான். அதை சொல்கிறேன், இட்ஸ் லைக் எ வேஸ்ட் லேபர் மாதிரி தான் அப்படிங்கிறது. ஏன்னா ஈடுபாடு இல்லாமல் அடுத்து வந்து ஆம், நம்ம அதாவது இன்டென்ஷன் வந்து அந்த நோக்கத்தோட ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம் இது ரொம்ப முக்கியம். அதோட இதெல்லாமே வந்து வர்றது டிவோட்டி அசோசியேஷனில் தான் வரும் இல்லையா. அந்த டிவோட்டி அசோசியேஷனுக்கு நாம் யாரும் முயற்சி பண்ணலைன்னா இட்ஸ் லைக் வேஸ்ட் லேபர் மாதிரி தான் அப்படிங்கிறது வந்து ஐ திங்க் பிரபுபாதருடைய பர்பட்டில் வந்து சொன்னதை தான் நான் உங்களுக்கு இப்போ எடுத்துரு எந்த ஸ்லோகத்தில், ஏன்னா 2-3 கிளாஸஸ் போகிறதுனால எந்த கிளாஸில் இது பேசப்பட்டதுன்னு எனக்கு நீ ரீகலெக்ட் பண்ண முடியல. பட் தட் இஸ் வி நீட் டு அண்டர்ஸ்டாண்ட் ஆக்சுவலி. ஓகே, சேவை பண்ணுறதுக்காக தான் நம்ம இங்கே போகிறோம். தமிழ் டிபார்ட்மெண்ட் இஸ் கோயிங் ஃபார் சேவா, நாட் ஃபார் ஒன்லி தர்ஷன். ஓகே, ஸோ அதனால் இது இது ஒரு சேவை மனப்பான்மையோடு எடுத்துட்டு வரணும். எஸ்பெஷலி ஐ எக்ஸ்பெக்ட் வனமாலி மாதாஜி அண்ட் கீதா மாதாஜி, நீங்கள் 2 பேருமே வந்து அட்லீஸ்ட் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எடுத்துட்டு சேவை பண்ணுங்கோ. ஏன்னா கீதா மாதாஜி ஓகே சென்னை இஸ்கான்ல சேவை பண்ணுறாங்க, ஐ அப்ரிஷியேட்டட். பட் ஸ்டில் நம்ம இஸ்கான்ல வந்து நீங்கள் வந்து யூ ஹவ் காட் எ தீக்ஷா அண்ட் தென் சம் ரிட்டர்ன்ஸ் டு த டெம்பிள், ஏதாவது ஒன்று எந்த ரூபத்திலேயாவது பண்ணணும்னா எல்லாருக்குமே பணத்தால் ரிட்டர்ன் பண்ண முடியாது. ஓகே, அட்லீஸ்ட் ஒரு பகவானுடைய தொண்டுக்காக ரிட்டர்ன் பண்ணுறது அது மிக மிக குறைவு. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் அட்லீஸ்ட் ஃபிசிக்கல் சேவாவது நம்ம பண்ணணும் அப்படிங்கிறது. அதுவும் கொஞ்சம் எங்கா இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் நல்லா எடுத்து பண்ணலாம். வயோதிகமான பிறகு அவங்க கிட்ட நம்ம அவங்கள பார்த்துக்கணுமே ஒழிய அவங்க கிட்ட சேவையை எதிர்பார்க்க கூடாது. ஸோ தட் இஸ் மை கிரவுண்ட் ரூல். அதனால வந்து கொஞ்சம் யங் ஜெனரேஷனாக இருக்கிறவங்க தயவு செஞ்சு கொஞ்சம் வித்தவுட் ஹெசிடென்ட், ஸோ நம்ம ஆர்கனைஸ் பண்ணக்கூடிய இந்த யாத்திரை வேற எந்த யாத்திரைக்குமே நான் வந்து இவ்வளோ ஃபோர்ஸ் பண்ணி சொன்னது கிடையாது. ஓகே, பட் வி ஆர் ஒன்லி ஆர்கனைசிங். நாமளும் போகலைன்னா ஸோ தட் வில் பி கிவிங் எ வெரி பேட். இந்தி டீம் அப்படிதான் பண்ணது ஆக்சுவலி. இந்தி டீம் இஸ் த டாப் மோஸ்ட் டீம் ஐ ஷுட் டெல். ஒரு மாதமும் 1000 கணக்கில் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் குவியறது அந்த டீம்ல தான். 1000 கணக்கில் பக்தர்கள் இருக்கிறவங்களும் அந்த டீம் தான். ஆனால் எத்தனை பேர் வந்தாங்கன்னாக்கா எண்ணிடலாம், மோஸ்ட்லி ஒரு 5-6 பேர் கூட இல்லை. இட் வாஸ் அ ஃப்ளாப் ஷோ ஆக்சுவலி. ஓகே, ஸோ சேவையை வந்து இப்போ கரெக்டாக பண்ண முடியல. லாஸ்ட்டு யாத்திரை வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அதுக்கப்புறம் வேற லாங்குவேஜஸ்லேருந்து எல்லாருமே, இப்போ நான் ராதிகா மாதாஜியோ, அதுக்கப்புறம் வேற முக்தா மாதாஜி, இவங்க எல்லாமே பிச்சின் நாய் தான் வந்து ஸ்ரீதர் பிரபுஜி, இவங்க எல்லாம் பண்ணி தான் வந்து அந்த யாத்திரையை வந்து அட்லீஸ்ட் நம்ம இந்த இந்த இடத்துல இருந்து நம்ம வந்து வி ஆர் ஏபிள் டு ஹோல்டு. வாரணாசியிலேருந்து கொஞ்சம் ஹோல்ட் ஆயிடுச்சு. ஸோ அயோத்தியில் ஃப்ளாப் ஆனது, வாரணாசி அண்டு பிரயாக்ராஜில் வந்து பிக்கப் ஆச்சு.
ஸோ அந்த மாதிரி வி நீட் எங்க சேவை தேவைப்படும்னு தெரியாது. ஸோ ஃபிசிக்கல் சேவை தான் இப்போ ரொம்ப முக்கியம். அதனால யாருக்கெல்லாம் முடியறதோ, அதாவது யாருடைய ஃபினான்ஷியல் பத்தி எனக்கு தெரியாது. ஆனா வேற எந்த யாத்திரைக்கு, எல்லா யாத்திரைக்கும் நீங்க வந்து இது வரலன்னா நான் 100% ஐ வில் அக்செப்ட் இட். நீங்க எந்த யாத்திரைக்கும் வர்றதும் கிடையாது. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த யாத்திரைக்கு கூட நீங்க வரலன்னா அதனால அதுக்கப்புறம் மாதாஜி எனக்கு ரியலைசேஷனே இல்லை. ஸோ அதாவது நம்ம அந்த உணர்வுகள் நமக்கு ஏற்படுறதுக்கு மிக மிக குறைவான ஆப்பர்ச்சுனிட்டி தான். ஓகே, அசோசியேஷன் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். அங்கே போனீங்கன்னாக்கா தீர்த்த யாத்திரை போகிறதே வந்து அங்கே தீர்த்தம் குருவந்தி தீர்த்தானி அப்படிங்கிறத வந்து நம்ம படிக்கிறோம் இல்லையா? அந்த தீர்த்த யாத்திரைக்கு போகும்பொழுது அங்கே புனிதமான ஆத்மாக்களும் வராங்க இல்லையா? ஸோ அந்த ஆத்மாக்கள் வந்து நமக்கு கொடுக்கக்கூடிய ஞானத்தால கங்கா ஸ்நானம் எத்தனை வாட்டி பண்ணாலும் நமக்கு வந்து பாவக்கடலிருந்து மீட்க முடியாதோ அதையுமே சுலபமாக கடக்கக்கூடிய ஒன்று தான் அந்த பிரவச்சன்கள் எல்லாமே. தீர்த்த தலங்களுக்கு போனா நாம தூய பக்தர்களிடத்துல இருந்து நாம கேட்கணும், சிரவணம் பண்ணணும். ஓகே, தட் இஸ் அ பியூரிஃபைடு. ஏன்னா உள்ளதை உள்ளபடி எடுத்துரைக்கக்கூடியவர்கள் அவர்கள். ஸோ அவங்க கிட்ட இருந்து நாம் அதை கேட்கறதுக்கு இந்த வாய்ப்பை வந்து நாம் ஏற்படுத்திக்கணும். ஓகே, வாய்ப்பை ஏற்படுத்திக்கலன்னா தட் வி ஆர் மிஸ்ஸிங் அப்படிங்கிற அர்த்தம். இது நான் உடல் உபாதைகள் இருக்கிறவங்களுக்கு நான் கண்டிப்பாக சொல்லலை. ஏன்னா தட் இஸ் தேர் ஹெல்த் இஷ்யூஸ். நான் அதை வந்து ஏன்னா எனக்கே கூட இழ முடியலன்னா நானும் ஒன்றும் பண்ண முடியாது. இட் இஸ் கிரவுண்ட் ரூல் ஃபார் எவ்ரி ஒன். ஸோ யாருக்கெல்லாம் ஃபிசிக்கல் எயில்மெண்ட்ஸ், அடுத்து வந்து வயோதிகத்தினால வர முடியாதவங்க இல்லையா, ஃபினான்ஷியலி வர முடியாதவங்க, இந்த 3 பேரை நான் வந்து எதுவுமே சொல்ல மாட்டேன். ஏன்னா எவ்ரி ஃபேமிலி ஹேஸ் தேர் ஓன் இஷ்யூஸ். ஆனால் அதாவது பண்ண முடியும்னு இருந்தாலும் நம்ம ஏதோ ஒன்றுத்து மேலே சாக்கு போட்டுட்டு நம்ம இருக்கக்கூடாது. ஓகே, பேசிக்கலி நமக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். இப்போ நீங்கள் சவணம் பண்ணுறதுக்கு கூட இங்கே வந்து அமர்ந்த இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மட்டும்தான் சவணம் பண்ண முடியும். இல்லை ஏதோ ஒரு அதாவது நானும் பாகவதம் கேட்குறேன் அப்படின்ட்டு வந்து உட்காந்தா அது கண்டிப்பாக பாகவதத்தில் நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணுமோ அந்த முக்கியமான விஷயம் வந்து உங்களுடைய ஈடுபாடற்ற தன்மையினால அதை கண்டிப்பாக கேட்க முடியாது. ஓகே, கண்டிப்பாக உங்களுக்கு அது விளங்காது ஆக்சுவலி. ஸோ எனக்கும் அப்ளிகபிள், இது ஃபர்ஸ்ட் எனக்கு தான் அப்ளிகபிளாக நான் சொல்லிக்கிறேன், உங்களுக்கு யாருக்கும் சொல்லலை. ஸோ அதனால் அந்த ஈடுபாடு என்பது நமக்கு இருக்கணும். மேலும் அந்த ஈடுபாடு கொடுக்கறது எல்லாமே இந்த மாதிரி பக்தி தொண்டுல நம்ம போனால் மட்டும்தான் ஈடுபாடு கொடுக்கும், இல்லைன்னா கண்டிப்பாக கொடுக்காது. இப்போ நான் கூட அயோத்தி யாத்திரைலாம் முடிஞ்சு வந்த பிறகு பார்த்தீங்கன்னா ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருந்தேன். ஆனால் அதுக்கப்புறம் இட் வாஸ் நாட், அந்த எனர்ஜி இல்லை. பக்தர்கள் கூட்டத்தோடு இருக்கும் பொழுது அந்த 5 நாட்கள் எப்படி உபவாசம் இருந்தேன் அதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியல. எனக்கு பசி என்பதே இல்லை, அந்த மாதிரி இருந்தது. ஒரு எனர்ஜி இந்த சுத்துறதுக்காக ஏதோ கொஞ்சம் ட்ரை ஃப்ரூட்ஸ் 4 போட்டுட்டு தண்ணியை குடிச்சிட்டு கிளம்பி போயிட்டு அந்த மாதிரி. ஆனால் அதே வந்து நான் 5 நாள் வீட்டில் இருந்திருந்தா என்னால் பண்ணி இருக்க முடியுமான்னா மிகப்பெரிய கேள்விக்குறி தான். ஓகே, ஸோ பக்தர்கள் கூட்டத்தோடு இருக்கும் பொழுது அவங்களுடைய ஸ்பிரிச்சுவல் எனர்ஜியும் இல்லையா, அந்த அந்த நம்மளோட சுற்றி இருக்கக்கூடிய அந்த ஆற்றல் இல்லையா, எனர்ஜி வந்து ரொம்பவுமே பாசிட்டிவா இருக்கும். அதனால நம்ம எல்லாமே மேனேஜ் பண்ண முடியும். நம்முடைய ஆஸ்டாரிட்டிஸ், தபஸ், தபஸ்ன்னா என்னன்னு தெரியுங்களா? தபஸ் மீன்ஸ் அதாவது வாலண்டரிலி அக்செப்டிங் த இன்கன்வீனியன்ஸ். அதாவது நம்ம இன்கன்வீனியன்ட்டா இருக்கக்கூடிய, அதாவது நம்மளால நம்ம உடலுக்கோ இல்லை மனதிற்கோ கூட வந்து சாதாரணமான நிலையில செய்ய முடியாத ஒன்றை நம்ம வந்து நாமளே முன் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியது தான் வந்து தபஸ் இல்லையா? இப்போ ஏகாதசி உபவாசம் இஸ் தபஸ் இல்லையா? நார்மலாக வீட்டில் இருக்கும்போது ஏகாதசி உபவாசம் இல்லாமல் இருக்கும்போது நமக்கு வந்து காலையில் 8 மணி 8:30க்கெல்லாம் எனக்கு பிரேக்ஃபாஸ்ட் கொடுக்கலையான்னு நம்ம கேட்க ஆரம்பிச்சிடுவோம் இல்லையா? ஆனால் அதே நீங்கள் ஏகாதசி அன்னைக்கு உங்களுக்கு அந்த உணர்வு கூட இருக்காது. ஏன்னா அது வந்து யூ ஆர் அக்செப்டிங் உபவாசம். ஸோ அதனால அந்த உபவாசத்தை வந்து நாம் இறைவனை மனசார வேண்டுவதற்காக இல்லையா, அதாவது பகவானுக்கு திருத்தொண்டு புரியறதுக்காக ஆற்றக்கூடியது. நம்மள அது வந்து பக்குவப்படுத்தும், புலன்களை பக்குவப்படுத்தும், மனதை பக்குவப்படுத்தும் இல்லையா, புத்தியை பக்குவப்படுத்தும். ஸோ இந்த உடலுக்குமே வந்து ஆரோக்கியத்தை கொடுக்கும். ஸோ இத்தனை நல் பயன்கள் வந்து தபஸ்ல உண்டு இல்லையா? ஸோ அந்த மாதிரி அந்த நம்ம இந்த அதாவது நம்மளுடைய சாது சங்கத்துல இணைஞ்சிருக்கும் பொழுது நமக்கு அந்த எனர்ஜியே வேறு. இப்போ நானே இங்கே உட்காந்து உங்களோட எல்லாம் பேசிட்டு இருக்கேன்னாக்கா
ஸோ இங்க இருக்க போகும்போது எனக்கு உடல் உபாதைகள் எதுவுமே தெரியாது. இதுதான் சத்தியமான வார்த்தை. ஓகே. ஒன்ஸ் நான் இந்த சீட்டை விட்டு வெளியே போனேன்னா அதுக்கப்புறம் கரெக்டா எனக்கு என்ன உபாதைகள் இருக்கோ அது கண்டிப்பா தெரிய ஆரம்பிக்கும். ஸோ அதனால இது எல்லாமே இறைவனுடைய மகிமை. ஸோ ஏன்னா தொண்டு புரியக்கூடியவங்க யாரா இருந்தாலும் அவங்களுக்கு இது கண்டிப்பா கிடைக்க பெறும். ஓகே. அது நீங்க கோயில் தொண்டு. இது சொல்லும்போது ஒன் ஆஃப் தி இன்சிடென்ட்ஸ் நான் ரீகலெக்ட் பண்ணணும். ஐ திங்க் கோகுலாஷ்டமி அன்னைக்கு தான் நினைக்கிறேன். அந்த சமயத்துல எங்க டெம்பிள்ல இருந்த ஒரு டிவோட்டி காலை முதல் இரவு வரை அயராது அவருடைய தொண்டு புரிந்து இல்லையா, மிட் நைட்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு ஏதோ ஹார்ட் அட்டாக் ஆகி அதுக்கப்புறம் வந்து அவர் மரணித்தார். அப்படின்னா அவ்வளவு தேஜஸா இருந்தாராம். அவர் இன்னொரு சில மணி நேரத்துல மரணிக்க போறார் என்ற அந்த விஷயம் கூட அவருக்கு தெரியாது. ஆனா கடைசி வரைக்குமே அவ்வளவு தொண்டாற்றினாராம். பிசிக்கல் சேவா அவர் வந்து. ஸோ அதை இன்றைக்கு கூட அவங்க ரீகலெக்ட் பண்றாங்க. ஸோ தட் மீன்ஸ் வுட் ஹவ் ரீச்டு த காட் ஹெட் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பகவானுடைய திருவடிகளை கண்டிப்பா சேர்ந்திருக்காரு. ஏன்னா வலியும் வேதனையுமே தெரியாம அவருடைய அந்த அசோசியேஷன் தான் அவரை வந்து கொண்டு போனது. அசோசியேஷனுடைய முக்கியத்துவத்தை நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஓகே. இதை நீங்க எல்லாரும் யாத்திரைக்கு வரணும் பண்றதுக்காக நான் சொல்லல. பட் இது செய்தா உங்களுக்கு நன்மை அப்படிங்கிறதுக்காக சொல்றேன். அதுக்கப்புறம் உங்களுடைய விருப்பம் தான். ஸோ யாரையுமே ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது என்பது என்னுடைய கருத்து. ஈவன் சேவைக்கு கூட நான் யாரையுமே ஃபோர்ஸ் பண்ணது கிடையாது. ஆனா ஆப்ஷன் இருக்கும்பொழுது அதை நாம வந்து உதறி தள்ளிடக்கூடாது. எஸ். ஸோ அதனால நீங்க இதுல யாரெல்லாம் வரணும்னு நினைக்கிறீங்களோ இட் இஸ் அப் டு யுவர் சாய்ஸ் ஒன்லி. ஆனா நீங்க வந்து யூ டேக் த கால். ஓகே. ஸோ டிக்கெட்ஸ் எல்லாம் வந்து நீங்க ஐ திங்க் மோஸ்ட்லி 23ஆம் தேதிக்குன்னா நீங்க இந்த 21ஆம் தேதி ஓப்பன் ஆகும் டிக்கெட்ஸ். ஓகே. இல்லையா 60 நாட்கள் முன்னாடி பார்த்து டிக்கெட்ஸ் புக் பண்ணிக்கோங்க. ஓகே. தட் இஸ் வெரி இல்ல மாதாஜி, இம்பார்ட்டன்ட். 22ஆம் தேதி ஓபன் ஆகுதா உஷா மாதாஜி சொன்னாங்க. சொன்னாங்களா? சரி. நான் யாருக்கெல்லாம் நான் வரேன் டிக்கெட்ஸ் மாதாஜி. தமிழ்நாட்டுல புக் பண்ணணும்னு இருக்கீங்களோ உஷா மாதாஜி தான் வந்து பாயிண்ட் ஆஃப் கான்டாக்ட். அவங்கள பண்ண ஓகே. சொல்லிட்டேன் எனக்கு. அதனால நீங்க கேட்டுக்கோங்க. கேட்டுண்டு டிக்கெட் புக் பண்ணிக்கோங்க. ஓகே. உங்களுக்கு அவ்வளோ பெருசா அதுல அவ்வளோ நம்ம வேற தேசங்களுக்கெல்லாம் போனா எவ்வளோ செலவாகுமோ அது மாதிரி இருக்காது. பிகாஸ் இது வந்து ஈவன் நீங்க செகண்ட் கிளாஸ்ல கூட உட்காந்துட்டு வந்துடலாம். மறுபடியும் செகண்ட் கிளாஸ்ல கூட வந்து வீட்டுக்கு வந்து சேர்ந்துடலாம். ஏன்னா நம்ம தமிழ்நாட்டிலேயே வந்து நம்ம சுத்த போறோம் இல்லையா. திஸ் இஸ் பெனிஃபிட்டியல் ஃபார் த தமிழ்நாடு டிவோட்டிஸ் தான். ஸோ போய் வர செலவு வந்து உங்களுக்கு ரொம்ப கம்மியா இருக்கும். ஒன்லி அங்க சுத்துற செலவு. ஸோ இது ஒரு இன்டைரக்டா வந்து பாத்தீங்கன்னாக்கா யூ ஆர் டூயிங் எ சேவா டு டெம்பிள் ஆல்சோ. ஓகே. ஸோ ஏன்னா இந்த யாத்திரையை அவங்க வந்து ஆர்கனைஸ் பண்ணி இல்லையா, ஸோ ஒரு நல்ல ஈவெண்ட்டை வந்து கொண்டு வரணும்னு நினைக்கிறாரு என்என்டி பிரபுஜி. அதனால இதுவும் ஒரு சேவை மாதிரி தான் நீங்க வந்து செய்யறது அப்படிங்கிறத நினைச்சுட்டு செய்யுங்க. ஸோ உங்களுக்கு அந்த யாத்திரையினுடைய பலன் வந்து பன்மடங்கு உங்களை வந்து கண்டிப்பா சேரும். இது இந்த யாத்திரைகளுக்கு போனதனுடைய மகிமையால உணர்ந்து நான் சொல்றேன். நான் அவ்வளவுதான். ஸோ எவ்ரிவனோட உங்களுக்கு கூட அதே பலன் கிடைச்சிருக்கும். உங்களுக்கு அந்த அனுபவம் கண்டிப்பா இருக்கும். நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா எனக்கு இந்த பிளாட்ஃபார்ம்ல பேசுறதுக்கான அவகாசத்தை கொடுத்துருக்காரு இல்லையா ஸ்ரீல பிரபுபாதர். அதனால அதை உங்களுக்கு தெரிவிக்கணும்னு என் மனசு தோன்றது. ஓகே. ஸோ அதனால திஸ் வில் பி த லாஸ்ட் கால் உங்க எல்லாருக்குமே. ஸோ நீங்க எப்படி பிளான் பண்ணி வரீங்களோ வாங்கோ. ஸோ ரிஜிஸ்ட்ரேஷன்ஸ் ஓப்பனாக தான் இருக்கும். இந்த மந்த் எண்ட் வரைக்குமே இருக்கும். ஸோ பிளான் பண்ணி நீங்க பண்ணுங்க. ஸோ முடியலனாலும் நான் யாரையும் ஃபோர்ஸ் பண்ணலை. பட் இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. வாய்ப்பை வந்து நழுவி விடாதீங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன். நழுவ விடாதீங்க. ஓகே. ஹரே கிருஷ்ணா. வந்த சேவைக்காக தான் வரணும். மெயினா வந்து சேவை பண்றதுக்காக வரணும். ஏன்னா நிறைய சேவைகள் இருக்கு நமது. அதனால நாமளே வந்து உட்கார்ந்துட்டோம்னா நம்ம சேவைகள் வேற யாரும் பண்ண மாட்டாங்க. ஓகே. ஓகே மாதாஜி. ஷூர் மாதாஜி. ட்ரை பண்றோம் மாதாஜி. எஸ். அதனால வந்து ட்ரை பண்ணுங்க. வாட் எவர் இஸ் பாசிபிள். தவிர்க்க முடியாத காரணங்களுக்கு நான் எதுவுமே சொல்ல மாட்டேன். பட் வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கும் பொழுது இந்த ஒரு சின்ன ரீசனை வச்சுட்டு நீங்க நின்றுடாதீங்க. இது நம்ம யூஸ்வலா செய்யக்கூடிய ஒரு வேலை தான். நானும் அதுல எனக்கு பிடிக்கலன்னா அந்த இடத்துக்கு நான் போக மாட்டேன். அதுக்கு சின்ன காரணம் இருந்தா கூட நான் வந்து அதை சொல்லிட்டு சும்மா ஆயிடுவேன் நான். முன்னாடி எல்லாம் இப்பெல்லாம் அதெல்லாம் சொல்றதுக்கு போறதில்ல. ஏன்னா அதெல்லாம் தவறுதல் அப்படின்னு நினைச்சிட்டு விட்டுறது. முடியலன்னா எனக்கு நான் வரமாட்டேன்னா வரமாட்டேன்னு டைரக்டாவே சொல்லிடுறேன் இப்போ. ஸோ தட் இஸ் மைண்ட் இஷ்டப்படலைன்னா அதுக்காக பூசி மொழிகள்லாம் நம்ம சொல்ல வேண்டியதில்லை இல்லையா. அந்த மாதிரி சொல்லிடுறேன் நான் இப்பெல்லாம். முன்னாடி அவங்கள வருத்தப்படக்கூடாதுன்றதுக்காக அந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தேன். பட் இப்பெல்லாம் அப்படி கிடையாது. ஏன் அவங்களுக்கு ஒரு ஃபால்ஸான இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும் அப்படின்றது.
It is up to you all. Okay, take the call. So I will not tell, this is the last call for Tamil Nadu devotees. ஓகே, அதே மாதிரி டீச்சர்ஸாக இருக்கிறவங்க எல்லாம் உங்களுடைய கிளாஸஸில் வந்து பேசி அவங்களுக்குமே வந்து இதை வந்து செய்யறதுக்கான வாய்ப்பை கொடுங்கோ. சேவை தொண்டு யார் செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அவங்கள வந்து கண்டிப்பாக நீங்கள் அழைக்கணும். ஏன்னா சேவைக்கு தான் அங்கே ஆள் தேவை. ஓகே, 40 மெத்தட் 40 எக்ஸ்பிளைன் பண்ணணும். 41 வாசிக்கலாம் இருங்க ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம். ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி ஜெய குஞ்ச பிஹாரி ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி ஜெய மாதவ குஞ்ச பிஹாரி ஜய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி ஜெய கோபி ஜனவல்லபாரி ஜய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி ஜெய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி யசோதநந்தன பிரஜஜன ரஞ்சன யசோதநந்தன பிரஜஜன ரஞ்சன யசோதநந்தன பிரஜஜன ரஞ்சன யசோதநந்தன பிரஜஜன ரஞ்சன யமுனதீராவனச்சாரி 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 ஜய ராத மாதவ குஞ்ச பிஹாரி ஜெய ராதா மாதவ குஞ்ச பிஹாரி ஜய ராத மாதவ குஞ்ச பிஹாரி ஜெய ராதா மாதவ குஞ்ச பிஹாரி ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே ప్రేమ మాతాజీ వాసింగ్ ఇది హరే భౌమం కృష్ణ దివ్యం మాతాజీ నమస్కారం. నమస్కారం. భౌమం దివ్యం మానుషం సమహిత్వం కర్మయోజకం యక్షే నిరయౌ బమ్యం పురుషానుజన ప్రియ
எஸ் வாசிங்க பௌமம் திவ்யம் மானுஷம் ச மகித்வம் கர்ம யோஜகம் யோகஜம் யஸ்கச்ரே நிரயௌ பௌம்யம் புருஷானுஜன பிரிய பௌமம் கீழுலகங்கள் திவ்யம் மேலுலகம் மானுஷம் மனிதர்களின் ச மேலும் மகித்துவம் எல்லா வளங்களும் கர்ம பலன் தரும் செயல்களினால் யோக சக்தியினால் ஜம் பிறந்து ஒருவன் சக்கரே செய்தல் நிறைய நரகத்துடன் பௌமியம் ஒப்பிடல் அல்லது சமம் புருஷ முழுமுதற் கடவுளின் அனுஜ பக்தனுக்கு பிரியமானவர். மொழிபெயர்ப்பு பொருளுரை ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். மாமுனிவர் நாரதரின் சிறந்த அடியவரும் சிறந்த பக்தருமான பிரியவிரத மன்னன் மேலுலகிலோ கீழுலகிலோ அல்லது மனிதர்கள் வாழும் பூமியிலோ பலன் தரும் செயல்களின் மூலம் தான் எய்திய வளங்கள் அனைத்தையும் நரகத்திற்கு சமமாகவே கருதினார். பொருளுரை. ஒரு சிறந்த பக்தனின் தரம் மேன்மை மிக்கதாகும். உலகச் செல்வங்களை அடைவது சிறந்ததென்று ஒரு பக்தன் ஒருபோதும் கருத மாட்டான் என்று ஸ்ரீல ரூப கோஸ்வாமி கூறுகிறார். மேலும் பூமியிலும் மேலுலகத்திலும் கீழுலகமான பாதாள லோகத்திலும் பல்வேறு வகையான வளங்கள் இருக்கின்றன. ஆயினும் இவை அனைத்தும் அழியும் தன்மையுடையது என்பதை ஒரு பக்தன் நன்கறிவான். இதனைத் தொடர்ந்து இவற்றின் மீது அவன் விருப்பம் கொள்ளுவதில்லை. பகவத்கீதையில் பரம் திருஷ்டுவா நிவர்த்தத்தே என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. சில நேரங்களிலும் யோகிகளும் ஞானிகளும் விடுதலை முறையில் பயிற்சி பெறவும் செல்வங்களை துறக்கின்றனர். ஆயினும் அவர்கள் அடிக்கடி வீழ்ச்சியடைகின்றனர். ஏனெனில் வாழ்வில் ஒருவன் உயர சுவையுடையவனாக இருத்தல் வேண்டும். பின்னரே அவனால் பௌதீக வளத்தினை துறக்க முடியும். பிரியவிரத மன்னன் ஏற்கனவே ஆன்மீக இன்பத்தினை சுவைத்தவர். அதனால் அவருக்கு மேலுலகம் கீழுலகம் மற்றும் நடு உலகங்களில் கிடைக்கும் உலகப் பணிகள் எவற்றின் மீதும் விருப்பம் இன்றி போய்விட்டது. இவ்வாறு ஸ்ரீமத் பாகவதம் 5ஆம் காண்டத்தின் முதல் அத்தியாயமான மகாராஜா பிரியவர்தனின் செயல்கள் என்னும் பகுதிக்கு பக்தி வேதாந்தரின் பொருளுரை இத்துடன் நிறைவடைகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப அவருடைய முதல் மனைவியான பர்ஹிஷ்மதியினுடைய முதல் மகன் அக்னிதரனுடைய செயல்களை பற்றி படிக்கிறோம். ஸோ எஸ், ஃபர்ஸ்ட் பதம் அதுவுமே ரொம்ப பெருசா இருக்கு. ஓகே, கலாவதி மாதாஜி, நீங்க இந்த ஸ்லோகத்துல இருந்து மட்டும் படிங்க. அதுக்கப்புறம் நான் அதை சம்மரி சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் வாசிச்சுக்கிறேன். ஓகே. சிசுக ஏவம் சம்மரி வேண்டாம். நான் சொல்லிட்ட பிறகு அதுக்கப்புறம் நானே படிக்கும்போது நான் சொல்லிக்கிறேன். சரிங்களா? நீங்க ஒன்லி ஸ்லோகம் இது ஒண்ணு மட்டும் வாசிங்க. ஓகே. சிசுக உவாச்ச ஏவம் பிதரி சம்பிரவர்த்தே தத் அனுசாசேன வர்த்மனா அக்னிதரோ ஜம்பூத் விபௌகச பிரஜா ஔரசவத் தர்மாவேக்ஷமானஹ பர்யகோபயாத். எஸ், வாசி. மாதாஜி, அந்த ஃபர்ஸ்ட் இது படிக்கவா மாதாஜி? நான் தான் இப்ப வேணான்னு சொன்னல மாதாஜி, ஏன்னா நான் உங்களுக்கு சம்மரி சொல்ல போறேன். அதனால இந்த ஸ்லோகம் மட்டும் வாசிங்க. ஓகே மாதாஜி. ஸ்ரீ சுக உவாச ஏவம் பிதரி சம்ருத்தே தத் அனுசாசனே வர்தமானா அக்னித்ரோ ஜம்பூத்வீபௌகசக பிரஜா ஔரசவத் தர்மாதேசமானா பத்யகோபாயத். ஸ்ரீ சுகதேவ கோஸ்வாமி உவாச்ச கூறினார். ஏவம் இவ்வாறு பிதரி அவர் தந்தை சம்பிரவிருத்தே விடுதலைக்கான பாதையினை மேற்கொண்ட பொழுது தத் அனுசாசனே அவரது கட்டளைக்கிணங்க வர்த்தமான இருந்த அக்னிதரன் ஜம்புத்வீப ஓகச
ஜம்புத்வீபத்தை சேர்ந்தவர்கள். பிரஜா குடிமக்கள். ஔரச வத் தனது குழந்தைகளைப் போல. தர்மங்கள் அதேச்சமான கடுமையாக பின்பற்றி. பர்யகோபாயத் முற்றிலும் பாதுகாத்தார். மொழிபெயர்ப்பு. ஸ்ரீ சுகதேவ கோஸ்வாமி கூறினார், மன்னர் அக்னிதரனின் தந்தையான பிரியவர்த்தன் தவங்களை மேற்கொள்வதன் மூலம் ஆன்மீக வாழ்க்கை பாதையில் பயணம் செல்ல புறப்பட்டு சென்ற பின்னர் மன்னர் அக்னிதரன் தன் தந்தையின் கட்டளைக்கு முற்றிலும் கீழ்ப்படிந்தார். சமய தர்மங்களை கடுமையாக பின்பற்றி ஜம்புத்வீபத்தில் உள்ள தனது குடிமக்கள் அனைவரையும் தான் பெற்றெடுத்த குழந்தைகளைப் போல பாதுகாத்தார். பொருளுரை. தனது தந்தை பிரியவிரதனின் கொள்கையை பின்பற்றியும் சமய அறநெறிகளுக்கு ஏற்பவும் தன் குடிமக்களை அக்னிதர மன்னர் ஆட்சி செய்தார். இந்த அறநெறிகள் உண்மையில் நம்பிக்கையற்ற இற்றைக்கால கொள்கைகளுக்கு எதிரானவை ஆகும். ஒரு தந்தை தன் குழந்தைகளை காப்பது போல் மன்னர் தன் குடிமக்களை பாதுகாத்தார். அவர் குடிமக்களை எவ்வாறு ஆட்சி செய்தார்? தர்ம சிவேட்சமான, அதாவது அறநெறிகளுக்கு ஏற்ப ஆட்சி செய்தார். சமய தர்மங்களை மக்கள் முறையாக பின்பற்றுகின்றனரா என்று கவனிப்பது நாட்டை ஆள்பவனின் கடமையாகும். வேத தர்மத்தின் கொள்கைகள் 4 வர்ணங்கள் மற்றும் 4 ஆசிரமங்களின் கடமைகளான வர்ணாசிரம தர்மத்திலிருந்து தொடங்குகின்றது. தர்மம் என்னும் வார்த்தை முதற் கடவுளால் அளிக்கப்பட்டிருக்கும் அறநெறிகள் என்று குறிப்பிடப்படுகின்றது. தர்மம் அல்லது சமய அறநெறியின் முதல் கொள்கை முதற் கடவுளினால் நெறிப்படுத்தப்பட்ட 4 பிரிவுகளின் கடமைகளை பின்பற்றுவது ஆகும். மக்களின் குணங்களுக்கும் செயல்களுக்கும் ஏற்ப சமுதாயமானது அந்தணர், சத்திரியர், வைசியர், சூத்ரர் என்ற 4ஆகவும் அவற்றின் உட்பிரிவுகளாக பிரம்மச்சாரி, இல்லறத்தான், வானப்பிரஸ்தன், சந்நியாசி என்றும் பிரிக்கப்பட வேண்டும். இவையே சமய தர்மங்கள் ஆகும். இவற்றை குடிமக்கள் பின்பற்றுகின்றனரா என்று கண்காணிப்பது நிர்வாக தலைவனின் கடமையாகும். ஓர் அதிகாரி என்ற ரீதியில் அவன் செயல்படக்கூடாது. மாறாக தன் குழந்தைகளின் நலனில் அக்கறையுள்ள ஒரு தந்தையை போன்று அவன் செயல்பட வேண்டும். இது போன்ற தந்தை தனது மைந்தர்கள் தங்கள் கடமைகளை ஒழுங்காக செய்கின்றனரா என்று கடுமையாக கண்காணிக்கவும் அதற்கு புறம்பாக நடந்தால் அவர்களை தண்டிக்கவும் செய்கிறான். இங்கு குறிப்பிடப்பட்டிருக்கும் கொள்கைகளுக்கு நேர்மாறாக இக்கலியுகத்தில் ஜனாதிபதிகளும் பிரதம மந்திரிகளும் சமய தர்மங்கள் பின்பற்றப்படுகின்றனவா என்பதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் வரி வசூல் செய்வதில் மட்டுமே கவனமாக உள்ளனர். உண்மையில் இன்றைய நிர்வாக தலைவர்கள் கூடா பாலியல், மது அருந்துதல், விலங்குகளை கொல்லுதல், சூதாடுதல் போன்ற அனைத்து வகையான பாவச் செயல்களையும் மக்களுக்கு அறிமுகப்படுத்துகின்றனர். ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்பு இந்நான்கு கொள்கைகளை உடைய பாவ வாழ்க்கை இந்தியாவில் மிக கடுமையாக தடை செய்யப்பட்டிருந்த போதிலும் இப்போது அவை இந்தியாவில் உள்ள அனைத்து குடும்பத்தினருக்கும் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஆகையினால் அவர்களால் சமய தர்மங்களை பின்பற்ற முடியவில்லை. முன்னாளைய அரசர்களின் கொள்கைகளுக்கு எதிராக தற்கால அரசு வரி விதிப்பதற்கான பிரச்சாரத்தில் கவனம் கொண்டு குடிமக்களின் ஆன்மீக நலத்தில் அக்கறையின்றி இருக்கின்றது. அரசாங்கம் இப்போது சமய தர்மங்களை பற்றி அக்கறை கொள்வது இல்லை. கலியுகத்தில் உள்ள அரசாங்கங்கள் தஸ்யு தர்மம், அதாவது திருடர்கள் மற்றும் துஷ்டர்களின் தொழிலை மேற்கொள்ளும் என்று பாகவதம் கணித்து கூறியிருக்கிறது. இன்றைய அரசாங்கத்தின் தலைவர்கள் குடிமக்களை பாதுகாப்பதற்கு பதிலாக துஷ்டர்களும் திருடர்களாகவும் இருந்து அவர்களை கொள்ளையடிக்கின்றனர். சட்டங்களை பற்றி கவலையின்றி திருடர்களும் துஷ்டர்களும் மக்களை கொள்ளையடிக்கின்றனர். ஆனால் ஸ்ரீமத் பாகவதத்தில் கலியுகத்தில் சட்டம் செய்பவர்களே கொள்ளையராயிருப்பர் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மழை பொய்த்து போகும் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. இதற்கு காரணம் நாட்டின் தலைவன் மற்றும் நாட்டு மக்களின் பாவச் செயல்களே ஆகும். படிப்படியாக முற்றிலும் வறட்சி ஏற்பட்டு உணவு உற்பத்தியே இல்லாமல் போகிறது.
மாமிசம் மற்றும் தானியங்களை உண்ணும் மக்களின் எண்ணிக்கை குறையும். ஆன்மீக நாட்டமுடைய நல்லவர்கள் வறட்சி, பஞ்சம், வரி கொடுமையினால் தங்கள் வீடுகளை காலி செய்வர். இந்த அழிவிலிருந்து மக்களை காப்பாற்றுவதற்கான ஒரே நம்பிக்கை நட்சத்திரம் கிருஷ்ண பக்தி இயக்கமேயாகும். இது ஒன்றே மனித சமுதாயத்தின் உண்மையான நலனுக்கான அறிவு சார்ந்த அதிகாரம் பெற்ற இயக்கமாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் யேன பூதலே ஸ்வயம் ரூபா கதாமஹ்யம் ததாதி ஸ்வபதாண்டிகம். हे कृष्णा करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेशा गोपिका कांता राधकांता नमस्तुते. तप्त कांचन गौरांगे राधे वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. मूगं करोति वाचालं भङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपातमहं वन्दे परमानन्दमाधवं श्रीकृष्ण चैतन्य ईश्वरम्. भूसंस्थानं कृतं येन सरिदत्रीवान्मनादिभिः सीमा साबूदनिवृत्त्यै द्वीपे द्वीपे विभाक्षः. பல்வேறு மக்களிடையே நிலவிய சண்டை சச்சரவுகளை நிறுத்துவதற்காக அதாவது ஒரே இடத்த இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு தந்தைக்கு ஒரு 10 ஏக்கர் நிலம் இருக்குன்னா அந்த ஒரு குடும்பம் ஒரு 2 பிள்ளைகளை கொண்டிருக்கிறது என்றால் அதை கடைசி வரைக்கும் அந்த தந்தை 10 ஏக்கரை காப்பாற்ற முடியாது இல்லையா? அவர் என்ன பண்ணுவார், 2ஆ பிரித்து தன்னுடைய காலத்திற்கு பிறகு இது 2ஆக பிரித்து இந்த பிள்ளைகளுடைய அவங்களுக்கு போகட்டும்னு 5 ஏக்கரை பிரிச்சிருவார். அது போல ஏன்னா வீட்டுக்குள்ளே நடக்கக்கூடிய சண்டை இது. ஆனா அதே மாதிரி இந்த பிரபஞ்சம் எனக்கூடிய அந்த பொறுப்புல இருக்கக்கூடிய அரசன் அனைத்து செல்வங்களுக்கும் அவன்தான் உடைமை. நாம இந்த ஒரு வீட்டுக்கு சொந்தக்காரரா இருந்தாலும் இதுக்கு வரி கட்டுறோம் நம்ம இல்லையா? அதாவது இது எல்லாமே அரசாங்கத்திற்கும் முழு உரிமை உண்டு. அதனாலதான் நம்ம என்ன பண்றோம், அரசாங்கத்துக்கு வரி கட்டுறோம். அது போல இந்த குடியாட்சி காலத்துல அனைத்து ஆஸ்திகளுமே அரசனுக்கு உரித்தானது. நாம் எல்லாம் அதை பர்ச்சேஸ் பண்ணியிருக்கலாம், அதை அதுக்கான வரி கட்டலாம், ஆனாலும் முழு உரிமை அவனுக்கு உண்டு. அதனால ஒரு பெரிய காலகட்டங்கள் வரும்போது நாம் எல்லாத்தையுமே விட்டுட்டு போக வேண்டிய சுச்சுவேஷன்ஸ் வரும் இல்லையா? ஃபார் எக்ஸாம்பிள் பஞ்சம், பட்னி இல்லையா? இதெல்லாம் ஒரு போர் நடந்தா அந்த இடமே நம்ம வாழ்வதற்கான ஒரு ஸ்தலம் இல்லாம போயிடும். அந்த சமயத்துல நம்ம பார்க்கணும் கவர்மெண்ட் என்ன பண்ணுவாங்க, யாரெல்லாம் வீட்டை இழந்தாங்களோ அவங்களுக்கு வீடு கொடுப்பாங்க. ஏன் இந்த ரோடு கிளியரன்ஸு கூட பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேருடைய ஆஸ்திகள் எடுத்துக்கொள்ளப்பட்டு அவங்களுக்கு வேறு ஒரு இடத்துல ஆஸ்திகள் கொடுக்கப்படுகிறது. இதுலேருந்து என்ன தெரியுது, அனைத்து ஆஸ்திகளுமே அரசாங்கத்துக்கு உரித்தானது தான். ஆனால் அதை நாம் காசை கொடுத்து வாங்கி நாம் என்ன பண்ணுறோம், தற்காலிகமான உரிமையாளர். இந்த அரசாங்கமே தற்காலிகமானது தான் இல்லையா? ஆளக்கூடியவனுமே தற்காலிகமானவன் தான். ஆனால் அவன் எது வரைக்கும் அந்த பதவியில் இருக்கானோ அவனுடைய ஆட்சி கீழே இது உரிமம் பெறுகிறது. இப்போ நரேந்திர மோடி நம்ம பிரைம் மினிஸ்டரா இருக்கிறதுனால இந்த இந்தியா முழுவதுமே இருக்கக்கூடிய அனைத்து கண்ட்ரோலுமே அவர் கீழே தான் இருக்கிறது இல்லையா? அவர் என்ன டிசிஷன் எடுக்கிறாரோ அதுக்கேற்ற மாதிரி தான் எல்லாமே நடக்கும். அது போலதான். ஆனா அதுவுமே அவர் அந்த பதவியில் இருக்கிற வரைக்கும் தான் இல்லையா? அந்த பவர்ல இருக்கிற வரைக்கும் தான். அந்த பதவி விட்டு அவர் நீங்கினா அதுக்கப்புறம் அவருக்கும் இந்த பிரபஞ்ச ஆஸ்திகளுக்கு எந்த சம்பந்தமுமே கிடையாது. இந்த அளவுக்கு நம்ம தற்காலிகத்துல இருக்கோம் அப்படிங்கறத நாம் அலசி ஆராயணும். இது பௌதிக தளத்திலிருந்து நம்ம பாக்குறோம் இல்லையா? அதே நம்ம இந்த பிரியாவிரதன் என்னது, ஆன்மீகத்துல திளைத்தவர். அவர் உண்மையான அந்த சண்டை சச்சரவுகள் இந்த தற்காலிக உலகத்துல, அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு ஏரியால இருக்க ஒருத்தருக்கும் இன்னொருத்தருக்கும் பிடிக்கல, ஒரு சமுதாயத்து பிரிவினருக்கு இன்னொரு சமுதாய பிரிவினருக்கு பிடிக்காம போகலாம். அதனால சண்டை சச்சரவுகள். நான் சிறு பிராயத்துல இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா
அதாவது குடியாத்தத்துல பாத்தீங்கன்னா அந்த சீவூர் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா அதாவது கவுண்டர்ஸ், அதுக்கப்புறம் வந்து இன்னொரு கேஸ்டுக்கு பாத்தீங்கன்னா அங்க எப்பவுமே சண்டை முதலியார்ஸ்ன்னு நினைக்கிறேன். ஐ திங்க் செங்குந்த முதலியாரா அப்படிதான் நினைக்கிறேன். அவங்க சண்டை போடுவாங்க. ஆக்சுவலி அது ஒரு பெரிய விஷயமாவே ஆயிடுச்சுன்னா, மேபி எனக்கு புத்தியே தெரியாது அந்த காலகட்டத்துல 8 வயசுல இந்த ஞானம் அப்போ அப்படியே ஊரடங்கு உத்தரவே போட்டாங்க அந்த சமயத்துல குடியாத்தத்துல. ஸோ 2 பிரிவினருக்கு மத்தியில வந்து 2 பேருமே அக்ரெசிவ் தான். ஸோ குடியாத்தத்துல வந்து நிறைய செங்குந்த முதலியார்ஸ் தான் இருக்கிறது. ஓகே. ஒரு புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கவுண்டர்ஸும் நிறைய அந்த இடத்துல. ஸோ வில்லேஜ் பக்கம்லாம் போனீங்கன்னாக்கா கவுண்டர்ஸ் தான். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா தெரு தெருவா வந்து அவங்க கத்தி கடாரி எல்லாம் எடுத்துட்டு ஓடினதை வந்து இன்னைக்கு கூட என் கண் முன்னாடி இருக்கு. அப்படின்னா எதுக்காக இப்படி வெறி பிடிச்ச மாதிரி சண்டை போடுறாங்கன்றது இன்ன வரைக்கும் கூட எனக்கு அந்த கதை தெரியாது. நானும் அதை கேட்க போகவே இல்லை. எனக்கு அந்த விஷயங்கள்லாம் கேட்கணுன்ற அந்த புத்தி கூட எனக்கு இருந்தது கிடையாது. எதுக்கு இவங்க சண்டை போடுறாங்க அப்படிலாம் தெரிஞ்சுக்கணுன்றதும் கிடையாது. அதனால இன்றைய வரைக்கும் எனக்கு தெரியாது. ஆனா அந்த சீன் மட்டும் என் கண்ணு முன்னாடியே நிக்குது. ஸோ இரு தரப்பினர் வந்து எவ்வளவு சண்டை போட்டாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி பல்வேறு மக்களிடையே சண்டை சச்சரவுகள் இன்றைக்கே கூட உண்டு இல்லையா? அந்த ஒரு தெருவே வந்து அந்த கேஸ்டுக்காரர் தான் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் உண்டு இல்லையா? பிராமின் ஸ்ட்ரீட்னே ஒரு இருக்கு. குடியாத்தத்துல உண்டு. அரசமர தெருவுன்னு சொல்லுவாங்க. இந்த தெரு ஃபுல்லாவே பிராமின்ஸ் தான் இருந்தாங்க. ஆக்சுவலி பிராமின் ஸ்ட்ரீட். ஓகே. அந்த மாதிரி வந்து ரொம்ப அதாவது ஒவ்வொரு இடத்துலையுமே இந்த ப்ராப்ளங்கள் உண்டு என்பதை நாம் இந்த இடத்துல பார்க்கணும். இது பிரியாவர்தனுடைய காலத்திலுமே விதிவிலக்கு கிடையாது. இந்த பௌதீக உலகத்திலுமே எதுவுமே விதிவிலக்கு கிடையாது அப்படிங்கிறத வந்து நாம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். ஓகே. நதிகள், மலைகள், வனங்களுக்கிடையே எல்லைகளை உண்டாக்கினர். ஸோ இந்த பவுண்டரி சிஸ்டம் வந்து எந்த காலத்துல இருந்து வந்தது? பிரியாவர்தனுடைய காலத்துல இருந்து வந்தது. இன்னைக்கு எல்லாமே நாம இன்டர்நேஷனல் பார்டர் இல்லையா? பார்டரிங் அப்படின்னு வருது. லேண்ட் பார்டரிங். ஸோ இப்போ நம்ம ஏதாவது ஒரு வணிகம் பண்ணணும்னா கூட இந்த அதாவது வல்லரசா இருக்கக்கூடிய நாடு வந்து அவனுடைய பேச்சை கேட்கறதுக்கு இன்னொரு நாடுகள் தயாரா இல்லைன்னா அவங்க மேல என்ன பண்றாங்க? சாங்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா எந்த பிஸ்னஸ் இதுவுமே வந்து அவங்க முன்னோக்கி எடுத்துட்டு போக மாட்டாங்க. பிற நாடுகளையுமே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அந்த நாட்டுல வந்து வணிகத்தை செய்யாத அளவுக்கு செய்திருவாங்க. இதுதான் இப்ப லேண்ட் பார்டரிங்ல வந்து இதுக்கு தான் உபயோகப்படுத்துறாங்க. அதுதான் நம்ம இந்த இடத்துல பாக்குறோம் இல்லையா? சோ அதாவது இந்த சண்டை சச்சரவுகள் என்பது கண்டிப்பா வந்து நமக்கு இந்த பக்கம் பங்களாதேஷ், இந்த பக்கம் வந்து பாகிஸ்தான் இல்லையா? அந்த பக்கம் சைனா இல்லையா? இப்படி 4 பக்கமுமே நமக்கு இந்த நார்த் ஈஸ்ட் இதெல்லாமே வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயங்கள் தான். அங்க வாழக்கூடிய மக்களுடைய வாழ்நிலை வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு நாள் போல ஒரு நாள் இருக்கவே இருக்காது. இதுல அதிகமாக அடிபடுபவன் யார் என்றால் பாதிக்கப்படுபவன் வந்து பாமர மக்கள் தான் இல்லையா? நல்ல ஆஸ்திகள் ஆள்பவர்கள் எல்லாமே அவங்களுடைய செக்யூரிட்டி எல்லாமே நல்லா சூப்பரா பண்ணின்று அவங்க எஸ்கேப் ஆயிடுவாங்க. ஆனா சாதாரண ஒரு பாமர மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாதுகாப்பு என்பது இருக்கவே இருக்காது. எத்தனையோ பேர் வந்து பலி பசு ஆகக்கூடியவங்களும் உண்டு இல்லையா? ஸோ இதெல்லாமே எல்லா காலகட்டங்களிலுமே நிகழக்கூடிய ஒன்றுதான். இந்த காலகட்டம் மட்டும்தான் இருக்குன்னு கிடையாது. மெனனா ஒரு வீரியம் அதிகமா இருக்கலாம், இல்ல குறைவா இருக்கலாம். ஸோ அந்த இதெல்லாம் நடக்கும் பொழுது அவர் என்ன பண்ணார்? ஆக்சுவலி பிரியாவிரதன் வந்து 7 கடல்களை வந்து உருவாக்கி 7 பிள்ளைகளுக்கு கொடுத்தாச்சு அவர் வந்து இல்லையா? 3 பிள்ளைகள் பரமஹம்சர் ஆனார்கள். மற்ற 3 இன்னொரு 2ஆம் மனைவிக்கு வந்து பிறந்த 3 பிள்ளைகள் வந்து மன்வந்தரர்கள் 3, 4, 5வது மன்வந்தரர்களாக ஆனார்கள். ஸோ அவருடைய டைனாஸ்டியை வந்து கிளியர் கட்டா அவர் வந்து கிளியரன்ஸ் பண்ணிட்டார். ஓகே. ஸோ இப்போ 7 பேர் மட்டும்தான் ஆண்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத வந்து நாம தெரிஞ்சுக்கணும். அதன் பின்னர் ஒருவர் சொத்தின் மீது மற்றொருவர் சொந்தம் கொண்டாட முடியாது போயிட்டு இல்லையா? அதனால இதெல்லாமே வந்து பார்டர்ல பிரிச்சுட்டாதனால நம்ம வந்து என்ன ஆகுறோம்? நம்ம ஆஸ்தியில இருக்கிறத மட்டும் தான் நம்ம வந்து உரிமை கொண்டாட முடியும். முன்னாடி என்னுடைய பாட்டனார் எல்லாத்தையுமே வச்சுட்டு இருந்தார். ஒரு 30 ஏக்கர் வச்சுட்டு இருந்தார். அதெல்லாம் பிரிச்சு எனக்கு 5 ஏக்கர் வந்திருக்குன்னா நான் 30 ஏக்கர் மீதும் நான் வந்து என்னுடைய ஆதிக்கத்தை செலுத்தணும்னா முடியாது இல்லையா? ஒரு முறை பிரித்த பிறகு அதுல வந்து நம்ம எதையுமே உரிமை கொண்டாட முடியாது. வெறுமனே அது என்ன சொல்லுவாங்க, எழுதும் பொழுது சொத்து எழுதும்போது இந்த வேர்டு எனக்கு இதுவும் வந்து சிறு பிராயத்துல வந்து பதிஞ்ச ஒன்றுதான். அதாவது சூதக பாத்தியம் மட்டும்தான் உண்டு, சொத்து பாத்தியம் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. ஆஸ்திகளுக்கு அவங்க வரக்கூடாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒன்லி த ரிச்சுவல்ஸ் இல்லையா? ஸோ நம்ம வீட்டில் வந்து மரணித்த பிறகு செய்யக்கூடியது இல்லையா? அந்த மாதிரி இதுக்கு மட்டும்தான் பாத்தியம் உண்டே தவிர
தந்தையோட கனெக்டிவிட்டி தவிர அவருடைய ஆஸ்திகள் அவர் மேல இருந்த அனைத்துமே நம்ம வந்து கேட்க முடியாது அப்படிங்கிறது வந்து இந்த ஒரு வரியை வந்து எல்லா இதுலையுமே ஒரு ஸ்டாண்டர்ட் டைலாகா வந்து எழுதுவாங்க இல்லையா. இன்றைக்கு கூட நீங்களுடைய பத்திரங்களை வந்து எடுத்து படிச்சு பாருங்க. ஸோ பிரித்த பிறகு இந்த மாதிரி தான் இருக்கும் கண்டிப்பா. இது ஒரு ஸ்டாண்டர்ட் ரூல். அதனால அங்கே கிளியர் பண்ணி விட்டுருவாங்க. அதாவது இப்போ நம்ம வாயால சொல்றதையும் அங்க வந்து அங்க எழுதி வச்சிருவாங்க. ஸோ அந்த மாதிரி பொருளுரை. எல்லை கோடுகளின் மூலம் நாடுகளை பிரித்த பிரியாவிரத மன்னன் செயல் இன்றும் பின்பற்றப்படுகிறது இல்லையா. நாமெல்லாம் அதை தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இங்கே கூறப்பட்டுள்ள பல்வேறு வகையான மனிதர்கள் பல்வேறு இடங்களில் வாழ்வதற்கு விதிக்கப்பட்டிருக்கின்றனர். நாம் எல்லாரும் சம்பாத்தியத்திற்காக வெளிநாடுகளுக்கு போகின்றோம் இல்லையா. அங்கேயுமே வந்து ஆஸ்தி வந்து வாங்கறதுக்கு பெரிய ரூல்ஸ் எல்லாம் உண்டு. இப்போ வெளிநாட்டில் போயிட்டு ஒரு இடத்த வாங்கணும்னா நாம் ஒரு சிட்டிசனா இருக்கணும். இதெல்லாமே வந்து ஒரு இது வச்சிருக்காங்க இல்லையா. சிட்டிசனுக்கே உரிய சலுகைகள் வேறு இல்லையா. என்ன அதாவது நான் ரெசிடென்டா இருந்தாக்கா அதுக்கு ஒரு சலுகை அதுக்கு என்ன குறைவான சலுகைகள். இப்படி விசால போயிருக்கவங்களுக்கு எல்லாமே வந்து சலுகைகள் இருக்காது. இந்த மாதிரி எல்லாம் விஷயங்கள் நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி ஒரு ஃபாரினர் வந்து இங்கே இன்வெஸ்ட் பண்றதுக்குமே வந்து தேர் ஆர் ரூல்ஸ் ஆக்சுவலி. ஓகே, அந்த பிரகாரம் தான் செய்ய முடியும். எடுத்த உடனே அந்த நாட்டுல இருந்து இந்த நாட்டுல வந்து நம்ம இடத்த வாங்க முடியாது. இந்த நாட்டுல இருந்து அந்த நாட்டுல போய் இடத்தையும் வாங்க முடியாது. நமக்கு ஏன் இந்த வம்பு? நம்ம ஊர்லயே நம்ம பிரசாந்தமா பகவானை சேவிச்சுட்டு இருக்கலாம் இல்லையா. ஸோ ஓடி ஓடி உழைச்சி கூட நம்ம ஒரு நாள் இப்படிதான் அமர வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். ஆனால் இருப்பதை கொண்டு நாம் எங்க இருக்கிறோமோ அந்த இடத்துலயே நம்ம வந்து நம்முடைய சம்பாத்தியத்தை வந்து செயல்படுத்தி நம்ம குடும்பத்தை காப்பாற்றி பகவானுக்கு திருத்தொண்டு பண்ணிட்டு இதுதான் சிம்பிள் வேலையே. நம்ம செய்ய வேண்டியது எல்லா ஆத்மாக்களுமே. ஆனா நாம் என்ன பண்றோம்? தேவையற்ற கண்டுபிடிப்புகள், தேவையற்ற வாழ்க்கை வசதிகள், இதை முன்னேற்றத்திற்காக நாம் என்ன பண்றோம்? ஓடி ஓடி உழைச்சிட்டு இருக்கோம் இல்லையா. அன்னெசரி லேபரிங் வந்து நாம கண்டிப்பா குறைச்சிட்டு அதை வந்து நாம வந்து மடைமாற்றி இறைவன் தொண்டுக்கு நம்மள நாம எடுத்துட்டு போகணும். ஸோ அவ்வாறு செய்தோம் என்றால் நமக்கு அனைத்துமே, அதாவது பிற்கால வாழ்க்கைக்கு நாம் என்ன ப்ரிப்பரேஷன் பண்றோன்றது வந்து கிளியர் கட் ஆயிடும். அவ்வாறு செய்யாமல் கடைசி மூச்சு இருக்கிற வரைக்குமே நாம வந்து உழைச்சுட்டே இருந்தோம்னா தட் வில் நாட் கிவ். அந்த லேபரிங் வந்து நமக்கு எங்கேயுமே இந்த உலகத்துல வாழும் பொழுதே நமக்கு வந்து பயன்படாது. அப்புறம் பின்னாடி இருக்கக்கூடிய வாழ்க்கைக்கு என்ன பயன்பட போகிறது இல்லையா, அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ ஆகையினால எந்த வயதுக்கு வரைக்கும் நம்ம வந்து வேலை செய்யணுமோ அந்த வயதுக்கு செய்தா போறோம். அதுங்களாம் ரிட்டையர்மெண்ட் கவர்மெண்ட்ல கொடுத்துருக்காங்க 58 வயசு. அதுக்கு மேல நம்ம 60 வயசுக்கு மேல எல்லாம் வந்து உட்கார்ந்து போடா உழைச்சோம்னா அது லீவு நம்ம பாடியினுடைய தன்மை கூட பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப கஷ்டம். ஸோ ஒரு எலாஸ்டிசிட்டிக்கு வந்து இந்த பாடி அட்ஜஸ்ட் ஆன பிறகு அந்த வயதான காலத்துல அது அதே மாதிரி ரெஸ்பாண்ட் ஆக பிசிக்கலி நமக்கு கஷ்டம் வரும் இல்லையா. மென்டலி வந்து நிறைய வந்து பேலன்ஸ் பண்ணிக்க முடியாது. சிறு பிராயத்துல வந்து எதை வேணாலும் ஏத்துக்கக்கூடிய பக்குவம் இருந்திருக்கும் மனசு. ஏன்னா அப்போ உடல்ல தெம்பு இருந்தது. வயதான பிறகு தெம்பு இருக்காது. அப்ப சின்ன விஷயம் கூட நமக்கு பெரிய பூதாகரமா தெரியும். எல்லாம் இதே உடல் தான், இதே ஆன்மா தான் இந்த உடல்ல. ஆனா ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் வந்து வேறுபட்ட நிலைகள்ல இருக்கும், காலத்திற்கும் சூழலுக்கும் ஏற்றவாறு. ஓகே, இதை மனசுல நாம பதிய வச்சுக்கணும். அதனால்தான் வானப்பிரஸ்தன் வரும்போது நாம அதிகமாக 90% வந்து தொண்டு புரிவதற்காக நம்மள நாம அர்ப்பணிச்சுக்கணும். ரொம்ப முக்கியம். அது நமக்கு தான் நன்மை. ஓகே, ஸோ 60 வயசுக்கு மேல நம்ம கஷ்டப்பட்டு நம்ம வந்து என்ன பண்ண போறோம்? நமக்கு என்ன தேவையோ அதை சேர்த்து வச்சுட்டு ஸோ அந்த ஓய்வு நேரத்தை வந்து இறைவன் தொண்டிற்கு நாம வந்து கொடுக்கணும் இல்லையா. ஸோ அந்த மாதிரி ஒரு நிலைக்கு நாம போறோம். தனது தந்தையின் இறந்த உடலிலிருந்து மாமுனிவர்கள் முயற்சினால் தோன்றிய மன்னர் பிருது மகாராஜ் என்ன பண்ணார் இல்லையா, கல்டிவேஷன் இல்லையா தொடர்பாக கூட இப்பிரிவு பொருந்துவதாகும். பிருதுவின் தந்தை கொடிய பாவி ஆவான். ஆனா ஆகையினால் அவன் உடலிலிருந்து முதலில் என்ன ஆனான்? நிஷாதன் கருப்பு நிற ஒருத்தன் வந்து தோன்றினான் அப்படின்னு நம்ம வந்து படிச்சோம் இல்லையா. இடமளிக்கப்பட்டது. அதாவது அப்படிப்பட்டவங்க அந்த வகுப்பினர்கள் எல்லாம் இந்த காட்டுவாசிகளாக வாழ்பவர்கள் தான். ஓகே, நிஷாதனுடைய பிரிவினர் என்பது இந்த இடத்துல சொல்லப்பட்டது. அங்க இருக்கிறவங்களுக்கு வந்து எழுத படிக்க தெரியாது. காட்டிலேயே வந்து இருக்கக்கூடியதை வந்து கிடைக்கக்கூடியதை வைத்து அவங்களுடைய உணவு, அதனால்தான் அவங்களுடைய செயல்களுமே வந்து அஜ்ஞான விதயத்துல வந்து தோன்றும், ஞானதளத்திலிருந்து இருக்காது. காடுகளிலும் மலைகளிலும் மிருகங்கள் வாழ்வதை போன்ற மிருகங்கள் போன்றே மனிதர்களும் அங்கே வாழ்வதற்கு விதிக்கப்பட்டனர். ஓகே, கிருஷ்ண உணர்வின்றி ஒருவன் அவனுடைய கர்மம் மற்றும் ஜட இயற்கை குணங்களுடன் அங்கு அவனுக்கு இருக்கும் தொடர்பிற்கே ஒரு குறிப்பிட்ட இடத்தில் வாழவே விதிக்கப்படுகின்றன. நாம் எல்லாருக்குமே அந்த வாய்ப்பு கொடுத்துருக்காங்க இல்லையா. நம்ம காட்டுல வாழல, நாட்டுலதான் வாழ்ந்துட்டு இருக்கோம். அதனால இது யூனிவர்சலா நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த வாய்ப்பை வந்து நாம நழுவ விடாம இதை எப்படியே எடுத்துட்டு போகணும். ஓகே.
ஓகே, மனிதர்கள் இணக்கமுடன் அமைதியுடன் வாழ வேண்டும் என்றால் அவர்கள் கண்டிப்பாக கிருஷ்ண உணர்வை பெறுதல் வேண்டும். தட் இஸ் வரப்பிரசாதம். ஸோ இது நமக்கு கிருஷ்ண உணர்வினை பெறுவது என்பது ஆஸ் குட் அஸ் நம்ம ஏன் எல்லா இடத்துலையுமே கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணான்றதும் நமக்கு நல்லா தெரியும் இல்லையா? இஸ் த சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட். அதனால தான் கிருஷ்ண உணர்வு என்று சொல்லப்படுது. அதனுடைய தாற்பயம் வந்து இறை உணர்வு, பேசிக்கலி உயர்ந்த ஆளுமை, அவருடைய அதாவது அவருடைய இதை வந்து நம்ம பெறணும், கருணையை பெறணும், அந்த உணர்வை நம்ம பெறணும். அப்ப நம்ம காட்டுல வாழ்ந்தாலும் நாட்டுல வாழ்ந்தாலும் நம்மளால வாழ முடியும். ஆனா இறை உணர்வின்றி நம்ம காடு மட்டும் இல்ல, வீட்டுல கூட நம்மளால கரெக்டா வாழ முடியாது. அவர்கள் உடற்கருத்துடைய வாழ்க்கையில் கவனமாக இருப்பேன், அதாவது பௌதிக தளத்துல வாழ்க்கையை வந்து அதுதான் அவங்களுடைய குறிக்கோளா இருந்தா அவர்கள் உயர்ந்த நிலையை அடையவே முடியாது. உயர்ந்த நிலை என்பது இறை உணர்வு வந்து அவங்களால பெற முடியாது. பிரியாவர்த மன்னன் இந்நில உலகினை பல்வேறு தீவுகளாக பிரித்தார், ஐலாண்ட்ஸா பிரிச்சார். இதனால் மனிதர்களுள் நிலவிய பிரிவும் குழப்பமும் இன்றி அனைவரும் மோதலின்றி வாழ இயன்றது. ஸோ பிரிவு பண்ணது கூட ஒரு விதத்துல நல்லதுதான். ஆனா அதை வந்து நம்ம பிற்காலத்துல என்ன பண்ணோம், பவுண்டரியில சண்டை போட்டு இருக்கோம். இப்போ பௌமம் திவ்யம் மானுஷம் ச மஹித்வம் கர்ம யோஜகம் யக்ஷ கக்ஷ்ரே நிரை பம்யம் புருஷானுஜன பிரிய. மாமுனிவர் நாரதரின் சிறந்த அடியவரும் சிறந்த பக்தருமான பிரியாவிரத மன்னன் மேல் உலகில் கீழ் உலகிலோ இரண்டு அல்லது மனிதர்கள் வாழும் பூமியிலோ பலன் தரும் செயல்கள் மூலம் தான் எய்திய வளங்கள் அனைத்தையுமே நரகத்திற்கு சமமாகவே கருதினார். அதாவது இந்த மாதிரி நம்ம எல்லாரும் கருதணும்ன்ற ஒரு இண்டிகேஷனுக்காக இங்க சொல்லப்படல. இது அந்த இறை உணர்வுல வந்து ஆழ்ந்திருந்த அந்த அதாவது பிரியாவிரத மன்னருடைய உணர்தல் ஆக்சுவலி. அப்படின்னா அவர் எந்த அளவுக்கு ஆன்மீகத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து பௌதீகத்தை வந்து அவர் இதே நிலையை நம்ம துருவ மன்னர்கிட்டமே நம்ம பார்க்கலாம் இல்லையா? முன்னாடி 3வது காண்டத்துல படிச்சிருக்கோம். அவர் சென்றதே வந்து இந்த அதாவது பிரம்மரை காட்டிலும் உயர்வான பதவி எதுவோ அது கிடைக்கணும்னு தான் போனார் இல்லையா? அதுவும் எங்க இந்த உலகத்துல வந்து பிரம்மாவுடைய உலகம் தான் ஹையஸ்டே இல்லையா? அதுக்கு மேல ஒரு உலகம் என்பது படைக்கிறது வந்து இறைவனால மட்டும் தான் படைக்க முடியும். ஸோ அப்படி நினைச்சுட்டு போன அவர் இறை தொண்டுல வந்து ஆழ்ந்த பிறகு அவர் தான் செய்த அதாவது இறைவனுடைய தரிசனம் பெற்ற பிறகு இறைவனுடைய புகழாரங்களை பாடின பிறகு அதனால் கிடைத்த ஆனந்தத்தை கொண்டு அவர் மனதில் வருதினார் இல்லையா? கிடைத்தற்கரிய இந்த ரத்தின கல்லை போல கிடைச்ச இறைவனுடைய தரிசனம், இந்த பக்தி. சோ நான் வெறுமனே கேவலம் அதாவது உடைந்த கண்ணாடி துகள்களுக்காக வந்தேனே, தேடிக்கொண்டு வந்தேனேன்னார். அப்படின்னா உடைந்து போன கண்ணாடி துகள்களால் எந்த பிரயோஜனமும் கிடையாது. அதை கொண்டு நாம் எந்த ஒரு நற்செயலுமே செய்ய முடியாது. அது போல இந்த பௌதீக வாழ்க்கையில நான் இதை அடையணும் அதை அடையணும் அப்படிங்கிற அந்த ஒரு ஏக்கத்தோடு வந்தேனே, நான் எவ்வளவு தவறு புரிந்தேன், எனக்கு அது வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பகவான்கிட்ட அவர் எடுத்துரைக்கிறார். ஆனாலுமே பகவான் அதாவது ஒன் ஆஃப் த லெக்சர்ஸ்ல கேட்டது நான் இப்ப சொல்றேன், தேவ வழிபாடு. இட் வாஸ் வெரி பிக் டிஸ்கஷன் ஆக்சுவலி. நம்ம சில பேரெல்லாம் வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணாங்க, நான் மட்டும்தான் வீட்டுல வந்து அதாவது தேவ வழிபாடு பண்றேன், அதாவது கிருஷ்ண வழிபாடு பண்றேன், மிச்சம் எல்லாருமே வந்து எல்லா வழிபாடுமே பண்றாங்க, இந்த மாதிரி சூழ்நிலையில நான் என்ன பண்றது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டப்போ, உண்மையில நாம எல்லாரும் அது மாதிரிதான் அதாவது அவங்களுக்கான மரியாதைகளை நம்ம கொடுக்கணும். ஆனா நம்ம பலதரப்பட்ட வழிபாடுல இருந்தா நம்முடைய கிருஷ்ண வழிபாடு என்ன ஆகும்னாக்கா ஒரே நோக்கத்தோட கண்டிப்பாக செல்லாது இல்லையா? அதே மாதிரி நாம என்ன மாதிரி ஒரு உதாரணத்தை அவர்களுக்கு எடுத்து காட்டுறோம்னாக்கா, எல்லாத்தையுமே வணங்குங்க, கிருஷ்ணரை அடையலாம் அப்படிங்கிற ஒரு உதாரணத்தை தான் நாம் அவங்களுக்கு எடுத்து காட்டுறோம் இல்லையா? இப்ப குடும்ப பாரம்பரியத்துல வந்த சில செயல்கள், ஃபார் எக்ஸாம்பிள் சில பேருக்கு குலதெய்வ வழிபாடு இருக்கும் இல்லையா? ஸோ அப்படிங்கிற பொழுது அதை வந்து நம்ம வந்து அந்த தேவதை இடத்துல கூட வந்து நாம அண்ட் வி ஷுட் என்ஷூர் தட் அங்கே இந்த பலி கொடுக்கறது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நடவாம இருக்கக்கூடிய பட்சத்துல வந்து அந்த தேவதை இடத்துலயுமே இறைவனுடைய பக்தி தொண்டு, இறைவனுக்கு தொண்டு புரியறதுக்கான வாய்ப்பை நாம கேட்கலாம். அவ்வளவுதான் நம்ம கேட்கணும். ஏன்னா அந்த தேவதைக்கு நம்ம மரியாதை கொடுத்து இவ்வளவு கேட்டாலே போறோம். ஸோ அப்போ ஆட்டோமேட்டிக்கலி அந்த தேவதையுமே மனம் உவந்து நமக்கு அதை வந்து கண்டிப்பாக வழங்குவார்கள். இப்படித்தான் நாம வந்து பக்தியை வந்து தேவரிடத்துல வந்து நாம வெளிப்படையா நம்மளால தேவ வழிபாடு பண்ண முடியலன்னா, எஸ்பெஷலி தீட்சை பெற்றவங்க வந்து தி ஷுட் டூ ஒன்லி திஸ். தீட்சை பெற்றவங்க வந்து எல்லா கடவுளையுமே வணங்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், தட் இஸ் லைக் எ டைல்யூஷன்.
இல்லையா? அது மாதிரி ஒரு தவறு எதுவுமே கிடையாது. ஸோ தீட்சை பெறாதவங்களுக்கு ஓகே. ஸோ அவங்களுமே வந்து இறைவனை எண்ணிக்கொண்டு வந்து எந்த தேவதையா இருந்தாலும், ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப சங்கராந்தி வருது. அப்ப சூரிய பகவானுக்கு வந்து நாம இந்த சூரிய நாராயணர் கூட பகவானுடைய இதுதான். சூரிய சந்திரர்களும் நானேன் பகவான் சொல்லியிருக்கார். அதனால பகவானை அவ்வாறு எண்ணிக்கொண்டு இந்த உலகத்துல வந்து நன்மையை பயத்துக் கொண்டிருக்கக்கூடிய சூரிய பகவானுக்கு நம்முடைய மரியாதைகளை தெரிவித்து எப்பொழுதும் பகவானை சேவிக்கக்கூடிய மனதை கொடுக்கும்படி நாம பிரார்த்திக்கலாம். நிச்சயமாக தேவர்கள் நம்மளை காட்டிலுமே உயர்ந்த ஸ்தானத்தை கொண்டவர்கள், உயர்ந்த ஆற்றலை கொண்டவர்கள் இல்லையா? சோ இந்த பிரபஞ்ச நன்மைக்காக படைக்கப்பட்டவர்கள், ஆள்வதற்காக படைக்கப்பட்டவர்கள். அப்படி இருக்கும் பட்சத்துல தவிர்க்க முடியாத சூழ்நிலைகளால நமக்கு வந்து அந்த செயல்களில் நாம் ஈடுபட வேண்டும் என்றால் நம்முடைய பிரார்த்தனைகள் எப்படி இருக்கணும்? பலன் கருதும் பிரார்த்தனைகளாக இருக்கக்கூடாது. இன்னமுமே நம்ம வந்து பலன் கரும் பிரார்த்தனைகள்ல செயல்பட்டு கொண்டிருந்தால் நாம தீட்சை பெற்றதனுடைய அதாவது தாத்பரியமே புரியாம தான் வாழ்ந்துட்டு இருக்கோம்னு அர்த்தம். ஐ திங்க் நமக்கு இந்த தீட்சை பெற்றவங்களுடைய மனநிலை எப்படி இருக்குன்னா, பிற தேவர்களிடத்துல வழிபாடு செய்யக்கூடிய நாட்டம் கண்டிப்பாக இருக்காது. அது நம்முடைய குரு பரம்பராவுடைய அனுகிரகத்தால நமக்கு வந்து ஸ்திரமாக இறைவனுடைய வழிபாடு செய்வதற்கான மார்க்கத்தை நமக்கு வழங்கி இருக்கிறார்கள். அதை நாம் உணர ஆரம்பிக்கணும். ஓகே, பிறதேவ வழிபாடு என்பது நம்ம தவிர்க்க முடியாத காரணங்களால் செயல்பட்டாலும் நம்முடைய பிரார்த்தனைகள், அதனால அவங்க முன்னாடி நான் இந்த கடவுளை வணங்க மாட்டேன், இது தேவையில்லைன்னு அந்த விதண்டவாதங்கள் எல்லாம் நம்ம செய்யக்கூடாது. we should not show that. patiently, பொறுமையாக இல்லையா? so this was the advice given by the senior devotee. okay, so பேஷன்ஸா இருக்கணும். நம்முடைய விருப்பு வெறுப்புகள் அப்படிங்கிறது எதுவுமே இருக்கக்கூடாது. அந்த விருப்பு, அதாவது வெறுப்பு எதுவும் இருக்காது நமக்கு. ஆனா நம்முடைய விருப்பம் எல்லாம் பகவானை வந்து ஒன்லி பகவானை மட்டும் சேவிக்கணும்னு நினைக்கக்கூடிய அந்த மனசு கண்டிப்பா ஏற்படுத்தப்பட்டிருக்கும். அதை நம்ம வெளிப்படுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. ஓகே, ஒரு மெச்சூர் பர்சனா வந்து பிஹேவ் பண்ணணும். அப்பதான் அவங்களுமே இந்த பக்தி தொண்டுல முன்னேறணும்ன்ற பிரார்த்தனையை வந்து அவங்க கிட்ட வைக்கலாம் இல்லையா? அவங்களுக்குமே இறைவனுடைய வழிபாடை வந்து கொடுக்கட்டும் என்று பிரார்த்திக்கலாம். ஆனா அதே வேலையை நம்ம வந்து புதுசா வந்து போயிட்டு நம்ம ரிச்சுவல்ஸ் எல்லாம் பண்ணக்கூடாது. ஸோ பரம்பரையா பண்ணிட்டு இருந்ததை வந்து நாம தவிர்க்க முடியாது. ஆனா புதுசா தேவ வழிபாடுகள் நாம கண்டிப்பா செய்தோம்னா தட் இஸ் அன் அஃபென்ஸ் ஆக்சுவலி. அப்படின்னா நாம ஒரு குரு பரம்பரா இடத்துல நம்ம முழுமையா சமர்ப்பணமாகவில்லை இல்லையா? மேலும் அந்த பக்தியினுடைய மகத்துவமே புரியாம தான் நாம செயல்பட்டு இருக்கோம். யாரை பக்தி கொள்ள வேண்டும் என்று பலமுறை பகவத்கீதையிலுமே நம்ம படிச்ச பிறகும் ஸ்டில் வி ஆர் டூயிங் டைல்யூட்டட் திங்ஸ்னா அது நமக்கு நன்மை பயக்காது. நமக்கு நன்மையே இந்த பக்தி பாதையில பயக்காது. இதை நாம நன்னா புரிஞ்சுக்கணும். ஸோ இங்க பிரியாவர்த்த மன்னருடைய ரினவுன்ஸ்மெண்ட்டை தான் நம்ம பார்க்கறோம் இல்லையா? அவருடைய அதாவது டிட்டாச்மெண்ட் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? பற்றற்ற நிலையை நாம் இந்த இடத்துல பார்க்கணும். ஸோ ஒன்றின் மீது நமக்கு பற்றற்ற நிலையா இருந்தா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் என்கிட்ட இப்போ ஒரு டைமண்ட் நெக்லஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த நெக்லஸ் நான் பார்த்துட்டே இருக்கும் பொழுது அதன் மீது எனக்கு ஈடுபாடு இருக்குன்னா இன்னும் நான் பௌதிக ஆசையோட தான் இருக்கேன் அப்படின்னு அர்த்தம். அதே அந்த டைமண்டா இருக்கட்டும் கல்லா இருக்கட்டும் ரெண்டுத்தையுமே ஒன்னா, அதுல ரெண்டுமே எனக்கு ஒன்று போலதான் அப்படின்ற ஒரு பாவமா இருக்கும் பொழுது நான் என்ன பண்ணுவேன், அதை வந்து பெருசா அதை கண்டுக்க மாட்டேன் இல்லையா? அப்படின்னா இது இங்க இருக்கிறது எல்லாமே தற்காலிகம், எல்லாம் இறைவன் சித்தம் அப்படின்ற வாசிச்சு நம்ம மனசுல ஒரு பக்குவத்தை ஏற்படுத்திய பிறகு நம்ம முன்னாடி ரொம்பவுமே வந்து வேல்யூபிளான ஒரு வஸ்து வச்சாலும் அதன் மீது வந்து நமக்கு ஈடுபாடு இல்லை என்றால் தட் இஸ் த ஃபர்ஸ்ட் நமக்கு குவாலிஃபிகேஷனே. அப்படின்னா இறைவனுடைய பணியில வந்து இறைவனுக்கான ஸ்தானத்தை நாம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இல்லைன்னா நம்ம இந்த தேவ வழிபாடுல வந்து 10 11 நம்ம வந்து வழிபாடு பண்ணோம்னாக்கா செகண்ட் அஃபென்ஸை நம்ம பண்ணிட்டு இருக்கோம்னு அர்த்தம் இல்லையா? ஸோ பிரம்மா விஷ்ணு எல்லாருமே வந்து இண்டிபெண்டா இருக்காங்க, சுதந்திரமானவர்கள், மற்றும் வந்து பகவானிலிருந்து அவர் பகவானுக்கு கீழே தான் இருக்காங்க அப்படிங்கிறத வந்து நம்ம புரிஞ்சுக்கல அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கணும். உயர்ந்த ஆளுமை பற்றியான ஞானமே நமக்கு கிடையாது அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். ஸோ இங்கேயுமே அதே தான் நம்ம பார்க்கணும். உலக செல்வங்கள் மேலும் ஸோ தேவ வழிபாடே நமக்கு அவ்வளவுதான் பொழுது இங்க இருக்கக்கூடிய ஜடமா இருக்கக்கூடிய வஸ்துக்கள் மீது நமக்கு என்ன அந்த அளவுக்கு ஈடுபாடு இருக்கும்? கண்டிப்பாக இருக்காது. ஸ்டில் நாம் அந்த ஈடுபாடோடு இருந்தோம்னா ஆஸ் குட் அஸ் நாம எந்த தளத்துல இருக்கோம், இன்னும் பௌதிக தளத்துல தான் இருக்கோம், இன்னும் ஆசைகளை நம்ம விடலன்னு அர்த்தம் இல்லையா? ஒரு சிறந்த பக்தனின் தரம் மேன்மை மிக்கதாகும். இங்க பிரியாவர்த்த மன்னனுடைய குவாலிஃபிகேஷனை தான் நம்ம பார்க்கணும். அனைத்தையுமே இல்லையா? நம்ம விசேஷ மண்டல பத்தி
சதா துச்சவர் இல்லையா, அதை படிச்சிருக்கோம். 6 கோஸ்வாமிகள் வந்து, அதுல வந்து ரூப கோஸ்வாமி சனாதன கோஸ்வாமியுமே அந்த முகமதிய அதாவது அரசருடைய அவையில வந்து மிகப்பெரிய பதவிகள் மந்திரிகளாக இருந்தவங்க இல்லையா. ஸோ அவங்க ரூப கோஸ்வாமி வந்து வாலண்டரி வாங்கிட்டு வந்தப்போ ஒரு இது நிறைய, அதாவது படகு நிறைய வந்து பாத்தீங்கன்னாக்க பொற்காசுகள் கொடுத்தாங்களாம். அப்படின்னா அவர் இது வரைக்கும் சேர்த்து வச்சது எல்லாமே அவ்வளோ பொற்காசுகள் கிடைச்சதுமே அதுல பாதி வந்து இறைவனுடைய தொண்டுக்காக கொடுத்துட்டாராம். இது நாம படிச்சிருக்கோம் பக்தி ரசாமிரத சிந்துல இல்லையா. மீதம் பாதியை தன்னுடைய உறவினர்களுக்கு கொடுத்துட்டார். ஆனா மீதம் இருக்கக்கூடிய அந்த பாதியை வந்து பிற்கால தேவைக்காக வச்சார். அதையுமே தன்னுடைய அண்ணனுடைய அதாவது சனாதன கோஸ்வாமி வந்து அந்த சிறைச்சாலையிலிருந்து தப்பிக்கிறதுக்கு லஞ்சமாக கொடுத்தார். ஸோ இப்படி ஒரு சிறந்த பக்தன். தங்க காசுகள் நாம நினைச்சா ஐயோ இப்ப தங்கம் எவ்வளவு விலை, 1 லட்சத்துக்கு மேல போயிடுச்சு, இன்னும் 2 வருஷத்துல வந்து 2.5 லட்சம் ஆயிடும் 1 சவரம், அப்போ ஒண்ணுமே பண்ண முடியாதே அப்படின்னு நம்ம அப்படின்னா நம்ம இப்ப வாங்கினா அது வந்து 2 மடங்கு 3 மடங்கு ஆயிடும்ட்டு நம்ம உட்காந்து அதை வாங்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இன்னும் நம்ம பௌதிக ஆசைகளை விடலைன்னு அர்த்தம். ஓகே. ஸோ எதன் மீது நம்ம பற்றுக்கொள்கின்றோம் என்பது மிக மிக முக்கியம். ஸோ எதன் மீது நாம வந்து பற்றை தவிர்க்கணும்ன்றதும் நம்ம முக்கியம் இல்லையா. ஸோ உலக செல்வங்களை அடைவது சிறந்தது என்று ஒரு பக்தன் ஒழுபொழுதுமே கருத மாட்டான். இந்த குவாலிபிகேஷன் பக்தனுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அவன் ஆற்றக்கூடிய பக்தி தொண்டு ஃபோக்கஸ்ட், அதாவது பார்த்து ஸ்ரத்தையோட பண்ணிட்டு இருக்கான்னா. ஏன்னா அந்த தூய்மைப்படுத்தக்கூடிய வேலை வந்து பகவான் நமக்கு உள்ளுக்குள்ள இருந்து செயல்படுத்துறார். பூமியிலும் மேல் உலகத்திலும் கீழ் உலகமான பாதாள லோகத்திலும் பல்வேறு வகையான வளங்கள் இருக்கிறது. எல்லா இடத்துலயுமே இருக்கு. நமக்கு கீழே இருக்கக்கூடிய அத்தலை சுத்தலை இல்லையா, தலாத்தலை ரசாத்தலை இல்லையா, பாதாள, இந்த இடத்துல எல்லாமே வஜ்ர வைடூரியங்கள் இருக்கக்கூடிய ஒன்றுதான். அங்கேயுமே நிறைய ஆப்புலண்ட் தான் இல்லையா, நிறைய வைபவங்கள் இருக்கக்கூடிய இடம் தான். இந்த 14 லோகத்திலுமே நாம நிறைய பார்க்கிறோம் இல்லையா. அப்படி இருக்கும் பொழுது அதன் மீது நம்ம பற்றுக்கொண்டால் இந்த உலக வாழ்க்கையிலிருந்து நம்மளால விடுபட முடியாது. ஆயினும் இவை அனைத்தும் அழியும் தன்மை என்பது ஒரு பக்தன் அறிவான். ஏன்னா சில காலம் மட்டுமே சில பேரிடத்துல அது இருக்கும் இல்லையா. இன்றைக்கு நம்மிடத்துல இருக்கக்கூடிய இந்த ஆஸ்தி நாம வாழக்கூடிய காலகட்டத்திலே இன்னொரு கைக்கு போகக்கூடிய வாய்ப்பையும் நம்ம பார்க்கலாம். இல்ல நாம மரணித்த பிறகு அதனோடு இருக்கக்கூடிய தொடர்பையுமே நாம துண்டித்துக் கொள்கின்றோம் இல்லையா. இந்த 2 வகையில நாம வந்து அதனோட கடைசி வரைக்கும் சம்பந்தப்பட முடியாது. வேறு ஒரு இடத்துல நம்முடைய பிறவி ஏற்பட்டதென்றால் அந்த வீட்டுல பிறந்து நாம வாழ்ந்து அங்க வீடு கட்டுறதோ கட்டியிருக்க வீட்டுல இருக்கிறதோ அந்த வீடு தான் நமக்கு அந்த தற்காலிகமான நிலையில் நமக்கு சொந்தமாகும். எதுவுமே வந்து நிரந்தரம் கிடையாது. சிறிது காலம் மட்டுமே உபயோகப்படுத்தி விட்டு செல்கின்றோம் அப்படிங்கறது வந்து மனசுல நல்லா புரிஞ்ச வச்சுக்கணும். பகவத்கீதையில் பரம் திருஷ்டுவா நிவர்த்தத்தே அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சில நேரங்களில் யோகிகளும் ஞானிகளும் விடுதலை முறையில் பயிற்சி பெறவும் செல்வங்களையும் துறக்கின்றனர். ஸோ இதுல பாத்தீங்கன்னாக்கா ரகுநாத தாச கோஸ்வாமி, ஐ திங்க் அவர் ஒரு ஜமீன்தாருடைய மகன் இல்லையா. அவர் நிறைய வாட்டி அவர் வீட்டை விட்டு ஓடினார் இல்லையா. அவங்க தந்தை அதுக்கு எல்லாமே வந்து காவல் புரிந்து மீண்டும் அவர் அழைச்சி அவருக்கு ஒரு திருமணம் செய்து பிற்காலத்துல அவருமே வந்து ஜமீன்தார் ஆகணும் அப்படிங்கறதான் அவருடைய தந்தையுடைய விருப்பம். ஆனால் இவர் வந்து பக்தி தொண்டுல வந்து தன்னை ஈடுபடுத்தி கொள்ளணும்ன்றதுதான் அவருடைய ஆசை. கடைசியில் அவர் ஆசைதான் நிறைவேற்றப்பட்டது. யாருடைய கிருபையால, அதாவது சைத்தன்யா மகாபிரபுனுடைய கிருபையால இல்லையா. அந்த ஷட்கோ சுவாமிகள் ஆனார்கள் இல்லையா. ஏனெனில் வாழ்வில் ஒருவன் உயர் சுவை உடையவனாக இருத்தல் வேண்டும், பின்னரே அவனால் பௌதிக வளத்தினை துறக்க முடியும் இல்லையா. அதாவது தன்னுணர்வு பாதையில் ஒருவன் திளைக்கும் பொழுது, உண்மையான நிலையை பற்றி உணரும் பொழுது, உண்மையான செல்வம் எது என்பதை, உண்மையான செல்வம் என்ன, பக்தி தான் இல்லையா. நிலை பெற்ற செல்வம், எந்த தருணத்திலுமே நாம் அதை வந்து இழந்து விட மாட்டோம். அப்படிப்பட்ட செல்வம் அது. எத்தனை ஜென்மங்கள் நமக்கு இருந்தாலும் அந்த பக்தி தொண்டு நாம செய்யணும் அப்படிங்கிறது வந்து நம்முடைய நம்பிக்கை இறைவன் மீது இருந்தா முதல் தடவையே போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதே தேவ வழிபாடு, அதாவது நம்ம எப்படின்னா ஒண்ணுமே பண்ணாதவங்களுக்கு பதிலாக தேவ வழிபாடு வந்து உசத்தியானதுதான் இல்லையா. அட்லீஸ்ட் அதையாவது பல்பல பிறவிகள் பண்ணியாவது அவன் பக்குவம் அடைஞ்சு பகவான் அடையறதுக்கான மார்க்கத்துக்கு போறான். அதனாலதான் யாந்தி தேவ விருத்தான் யாந்தி பித்ரு வித்தான் அதுவே நம்ம படிக்கிறோம் இல்லையா. தேவ வழிபாடு செய்யறவங்க தேவ உலகத்துக்கு போறாங்க, பித்ருக்கள் வழிபாடு செய்யறவங்க பித்ரு உலகத்துக்கு போறாங்க. அது என்னை வழிபவர்கள் என்னோடு வாழ்கிறார்கள்னு சொல்லிட்டு பகவான் வந்து அந்த ஸ்லோகத்திலே சொல்றார் இல்லையா. சோ எந்த லோகத்துக்கு போனாலும் நம்ம மீண்டும் திரும்பி இந்த உலகத்துக்கு வரணும். ஆனால் எங்கே சென்றால் மீண்டும் திரும்பி வரமாட்டோம் என்றால் அது வைகுண்டம் கோலோகம் தான். ஓகே.
அதனால பிரியாவர்த மன்னன் ஏற்கனவே ஆன்மீக இன்பத்தை சுவைத்தவர் சிறுபிராயத்திலே. அதனால் அவருக்கு மேல் உலகம், கீழ் உலகம் மற்றும் இந்த நடு உலகமா இருக்கக்கூடிய இந்த பூ உலகம், இதனால் இந்த உலகம் கிடைக்கும் உலக பணிகள் எவற்றின் மீது அவருக்கு விருப்பம் இன்றி போய்விட்டது. எல்லாமே ஒரு காலகட்டம் வரும்போது இந்த விரக்தி என்பது நம்ம எல்லாருக்குமே வரும், வந்திருக்கும், வரும், இனிமே வராதவங்களுக்கு இனிமேலும் வரும் இல்லையா? எல்லாத்துலயுமே ஒரு சேச்சுரேஷன். ஓகே, சம்பாதிச்சோம், வீடு கட்டியாச்சு, போறோம், பிசினஸ் ரன் பண்ணுது, எக்ஸாம்பிள். அப்படி ஒரு மனப்பான்மை வந்ததுனாக்கா அங்கேயும் வந்து செல்ஃப் கண்டெயின்மெண்ட் வருது. அதுக்கு மேல நம்ம வந்து ஈடுபாடு வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னும் நிறைய வாங்கணும்ன்ற அந்த ஆசை என்பது நமக்கு இருக்கா இல்லையா? இவ்வாறு ஸ்ரீமத் பாகவதம் 5ஆம் காண்டம் முதல் அத்தியாயமான மகாராஜா பிரியாவர்தனின் செயல்கள் என்னும் பகுதிக்கு பக்தி வேதாந்தருடைய பொருளுரை இத்துடன் நிறைவு பெறுகிறது. ஓகே, நாம் இப்போ 2ஆம் அத்தியாயத்தை பார்க்கிறோம். சோ மகாராஜா அக்னிதரனின் செயல்கள். இந்த அத்தியாயத்தில் மகாராஜா அக்னிதரனின் செயல்கள் பேசப்படுகின்றன. பிரியாவர்த்த மன்னன் ஆன்மீக உணர்விற்காக நாட்டை விட்டு அகன்ற பின்னர் அவரது புதல்வன் அக்னிதரன் ஜம்பூ தீபத்தின் அரசானார். சோ அதாவது வெவ்வேறு இடங்கள், இதுல ஜம்பூ தீபத்துக்கு வந்து அக்னிதரன். மகாராஜா பிரியாத மன்னனின் அறிவுரைக்கேற்ப அவர் குழந்தைகள் மீது தந்தை கொள்ளும் பாசத்துடன் குடிமக்களை காத்து வந்தார். யாரு? அக்னிதரன் கூட. ஒருமுறை மகாராஜா அக்னிதரன் ஒரு புதல்வனை வேண்டி தவம் செய்வதற்காக மந்தார மலையின் குகை ஒன்றில் புகுந்தார். அப்படின்னா இவருக்கு பிள்ளைகள் இல்லை. ஓகே, சோ இதனை அறிந்த பிரம்மதேவன் பூர்வ சித்தி என்னும் தேவகன்னிகையை அக்குகையின் நோக்கி அனுப்பினார். ஆடை அலிகன்களால் தன்னை நன்கு அலங்கரித்துக் கொண்ட அவள் பெண்மைக்குரிய நளினங்களோடு அக்னிதரின் முன்பு தோன்றி அவரை கவர்ந்து விட்டாள். அவளது நடையும் பேச்சும் இனிய சொற்களும் புன்னகையும் விழி அசைவும் அவரை அவள் மீது மோகம் கொள்ள வைத்தன. புகழ்ந்து பேசுவதில் அக்னிதரன் கை தேர்ந்தவர். அதனால் அவர் அந்த தேவகன்னிகையை தன்வயப்படுத்தினார். அவரது மயக்கும் வார்த்தைகளில் மனம் மகிழ்ந்த அம்மங்கை அவரை தன் கணவராக ஏற்றுக்கொண்டாள். அவள் மீண்டும் தன் இருப்பிடமான தேவலோகம் திரும்பும் வரை அக்னிதரனுடன் அரச இன்பங்கள் அனைத்தையுமே துய்த்து மகிழ்ந்தாள். அக்னிதரனுக்கு அவளிடமிருந்து 9 புதல்வர்கள் பிறந்தார்கள். அவர்கள் நாபி, கிம்புருஷன், ஹரிவர்ஷன், இலாவிரதன், ரம்யகன், ஹிரண்மயன், குரு, பத்ராஸ்வன், கேதுமாலன் ஆவர். எத்தனை பிள்ளைகள்? 9 பிள்ளைகள். அவர்களுக்கு அவள் பெயர்களுக்கு ஏற்றாற் போல 9 தீவுகளை அமைத்தார். அப்படின்னா அவருடைய இதுல வந்து 9 தீவு அமைச்சு கொடுத்திருக்கார். அவர் எந்த இடத்துல ஆட்சி பண்றாரோ அதை வந்து 9 தீவுகளாக மாற்றி கொடுத்தார். ஆயினும் தேவகன்னிகை மீது அக்னிதரன் கொண்ட மோகம் தீராததினால் அவர் எப்பொழுதும் அவளையே நினைத்து கொண்டிருந்து மறுஜென்மத்தில் அவள் இருக்கும் தேவலோகத்திலேயே பிறந்தார். அக்னிதரன் மறைந்தவுடன் அவரது 9 புதல்வர்களும் மேருவின் 9 புதல்விகளான மேருதேவி, பிரிதரூபா, உக்ரமரிஷ்டி, லதா, ரம்யா, ஷியாமா, நாரி, பத்ரா மற்றும் தேவபீதி என்பவர்களை மணந்தார்கள். சோ அக்னிதரனுடைய மறைவுக்கு பிறகு அவங்களுடைய 9 புதல்வர்களுமே மேருவின் 9 மேருமலை இருக்கு இல்லையா, அவங்க அந்த பர்சானிஃபைட் அவங்களுடைய புதல்விகளை வந்து இவர்கள் மேரு தேவியிலிருந்து மணக்கிறார்கள். ஓகே, இதுதான் இந்த அத்தியாயத்தினுடைய அதாவது சம்மரி. ஆனா அது எப்படி வந்து போறதுன்றதையும் ஒரு முறை நான் உங்களுக்கு அக்னிதரன் போன அத்தியாயம் வந்து பிரியாவர்தனுடைய செயல்பாடுகளை படிச்சோம். இந்த அத்தியாயத்துல வந்து அக்னிதரனுடைய செயல்பாடுகள் இல்லையா படிக்க போறோம். சோ அக்னிதரா வந்து அவருடைய தவ வாழ்க்கை மற்றும் இந்த அவருக்கு கொடுத்த ஜம்பூ தீபை நாமெல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஜம்பூ தீபத்தை ஆண்டவர் வந்து அக்னிதரன் தான். ஓகே, he ruled according to father's orders. தந்தை எவ்வாறு சொன்னாரோ அதன் பிரகாரம் அவர் செய்தார். அது முதல் ஸ்லோகத்துல படிக்கிறோம். 2வது ஸ்லோகத்துல வந்து being desirous of entering பித்ருலோகா, he worshipped Brahma for the son at மந்தாரா. அவர் வந்து பித்ருலோகத்துக்கு போகணும்ன்ற பிரார்த்தனை, பித்ருக்கள். அதனால் அவர் வந்து பிரம்மரை நோக்கி வழிபட்டு அதாவது பிள்ளைகள் பெறணும் அப்படின்னு நினைக்கிறார் ஆக்சுவலி. ஸோ மந்தார மலையில வந்து குகையில வந்து அவர் வந்து தவ வாழ்க்கை மேற்கொள்வதற்காக செல்கிறார். மேலும் 3லிருந்து 6வது ஸ்லோகம் வந்து அக்னிதரன் வந்து பூர்வ சித்தியை வந்து பார்க்குறாங்க. இந்த பூர்வ சித்தி யாரால் அனுப்பப்பட்டவர்கள் வந்து பிரம்மரால அனுப்பப்பட்டவர்கள். ஸோ அவருடைய அதாவது அங்கே இருக்கக்கூடிய அழகான அந்த பூஞ்சோலை அந்த இடத்துல வந்து அவங்க வந்து நடமாடிட்டு இருக்காங்க. மேலும் அந்த குகைக்குள்ள வந்து செல்கிறார்கள். அவள் அழகான ஆடை அலங்காரங்களோட நளினத்தோட செல்கிறார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு இல்லையா. ஸோ ஓப்பன்ஸ் இஸ் அண்ட் குப்பிட் என்டர்ஸ் இஸ் மைண்ட். ஸோ அதாவது அந்த கன்னிகை இல்லையா, தேவ கன்னிகை வந்து அவருடைய கண்கள்
உள்ள வந்து சென்று விடுகிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் ஆழ்ந்து அந்த பெண்ணின் மீதே அவர் வந்து லயித்து இருக்கிறார் அப்படிங்கிறது வந்து அர்த்தம். ஸோ கண்ணுக்குள்ளே ஒண்ணு வந்து நம்ம பார்க்காம, அதாவது ஒண்ணு விருப்பப்பட்ட பொருளை வந்து நம்ம நிறைய நேரம் பார்ப்போம் இல்லையா? அது போல் அந்த ஒரு உணர்வு அவருக்கு இருந்தது. ஸோ அந்த தேவ மங்கையை கண்டு மேலும் அவர் விசாரிக்கிறார். 7-16 ஸ்லோகத்துல அக்னிதரன் வந்து பூர்வ சித்தி இடத்துல பேசுறது, அவள் மீது அவர் வந்து அதாவது அவளை அடையணுன்ற அந்த விருப்பத்தை வந்து அவர் வந்து மனசுல வந்து அவருக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்துருது ஆக்சுவலி. ஸோ யார் நீ, எதற்காக இங்க வந்திருக்க, எதற்கு உன்னுடைய அந்த அம்பு போன்று இருக்கக்கூடிய கண் அந்த புருவங்களை அதாவது என் மீது செலுத்துகின்றாய் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் எல்லாமே கேட்கிறார். ஃபுல்லா அவளுடைய அந்த சௌந்தரியத்துல வந்து அவர் வந்து மயங்கி விடுகிறார் ஆக்சுவலி. ஸோ மேலும் ஜாயின் மீ இன் மை ஆஸ்டாரிட்டிஸ், ஐ வில் நெவர் லீவ் யூ, என்னோட இந்த தவ வாழ்க்கையில நீயும் இணை அப்படின்னு சொல்றார். ஸோ உன்னை நான் எப்பொழுதுமே வந்து உன்னை நீங்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு வாக்குறுதியை கொடுக்கிறார் 16வது ஸ்லோகம் வரைக்கும். மேலும் 17-23, இது மொத்தம் 23 ஸ்லோகங்கள் தான் இந்த அத்தியாயம். ஸோ அவளுமே வந்து அவருடைய வார்த்தை ஜாலத்துல மயங்கி விடுகிறாள் இல்லையா? மேலும் அதாவது 1000 ஆண்டுகள் இருவருமே வந்து சுகிக்கிறார்கள் இந்த உலகத்துல. மேலும் வந்து அவர்களுக்கு 9 பிள்ளைகள். அவளும் என்ன பண்றா, பின்னாடி வந்து பூர்வ சித்தி வந்து அவளுடைய உலகத்திற்கு வந்து ரிட்டர்ன்ஸ் டு பிரம்மர் இடத்துல போய் சேர்ந்து விடுகிறார். ஸோ மேலும் இந்த அக்னிதரன் வந்து அவனுடைய பிள்ளைகள் 9 பிள்ளைகளுக்குமே வந்து அந்த ஆட்சி அந்த அந்த இடத்தை வந்து பிரிச்சு கொடுக்குறாரு. ஓகே, ஜம்பு தீபத்தை. ஸோ அவளையே எண்ணிக்கொண்டு கடைசியில வந்து அக்னிதரன் வந்து பூர்வ சித்தி பித்ருலோகத்துல வந்து போய் சேர்கிறார்கள். அடுத்து அவங்களுடைய இந்த 9 பிள்ளைகள் மேருமலையினுடைய அதாவது மேரு இல்லையா, அவங்களுடைய 9 புதல்விகளோட மனம் முடிக்கிறார்கள். இதுதான் சம்மரி நாம படிச்சது. இப்போ இந்த ஸ்லோகம் இல்லையா, சுஷுக உவாச்ச ஏவம் பிதரி சம்பிரவருத்தே தத் அனுசாசேன வர்த்மான அக்னிதரோ ஜம்பூத்வீத் விபௌகஷः பிரஜா ஔரசவத் தர்மா வீக்ஷமானஹ பர்யகோபாயாத். இப்ப சுகதேவ கோஸ்வாமி சொல்றார். இப்ப அக்னிதரனை பத்தி யார்கிட்ட சொல்ல போற? பரீட்சித் மகாராஜா கிட்ட சொல்ல போறார். அவருடைய செயல்கள் என்ன அப்படிங்கறது வந்து இந்த அத்தியாயத்துல அவர் செய்யறார். ஏன்னா அவருடைய ஆட்சியை பத்தி படிச்சோம், அவருடைய தவ வாழ்க்கையை படிச்சோம், அவர் மனைவியை அடையிறது படிச்சோம் இல்லையா? 1000 ஆண்டுகளுக்கு மேல அவர்களுடைய வாழ்க்கை நிலையை பற்றி சொல்றாங்க. அடுத்து வந்து அவங்களுடைய பிள்ளைகள் 9 பிள்ளைகள் இல்லையா, பிள்ளைகள் வேண்டும் என்பதற்காக தான் தவம் செய்ய போனார். அதன் பிறகும் அந்த தேவகன்னிகை மூலியமா 9 பிள்ளைகள். ஸோ மேலும் அந்த தேவகன்னிகை அவள் வந்த லோகத்தை முடித்து கொண்டு அவளும் வந்து பித்ருலோகத்திற்கு செல்கிறாள். ஓகே, ஸோ இவருமே வந்து பித்ருலோகத்துக்கே செல்லணும் அப்படிங்கிறதுக்காக அவளையே எண்ணிக்கொண்டு கடைசியில இந்த உலகத்தை விட்டு நீங்கும் பொழுது அவர் வந்து பித்ருலோகத்திற்கு செல்கிறான். மேலும் வந்து அவனுடைய பிள்ளைகள் 9 பேருமே இந்த அந்த ஜம்பு தீபத்தை ஆள்கிறார்கள். யாரை மணந்து? 9 பெண் பிள்ளைகள் யாருக்கு? மேருக்கு. அவர்களை திருமணம் செய்து கொண்டு இந்த நாபி அங்கா எல்லாமே இங்கதான் வருவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த சாப்டர் அதாவது பின்னாடி வரக்கூடிய சாப்டர்ஸ்ல நம்ம படிப்போம். அதுக்கப்புறம் தான் கடைசியில ரிஷபதேவர் வர்றது, அதுக்கப்புறம் 100 பிள்ளைகள் இதெல்லாம் படிப்போம் நம்ம. இந்த 2-3 சாப்டர்ஸ்ல இந்த பிரியாவர்தனுடைய டைனாஸ்டி மொத்தமே நம்ம படிக்க ஆரம்பிப்போம். ஓகே, சுகதேவ கோஸ்வாமி சொல்றார். ஆக்சுவலி மன்னர் அக்னிதரனின் தந்தையான பிரியாவர்தன் தவங்களை மேற்கொள்வதன் மூலம் ஆன்மீக வாழ்க்கை பாதையில் பயணம் செல்ல புறப்பட்டு சென்ற பின்னர் ஸோ பிள்ளைகளுக்கு மணிமகுடம் சுட்டிவிட்டு அவருமே வந்து சென்று விடுகிறார். மன்னர் அக்னிதரன் அவர் தந்தை எவ்வாறு அரசாண்டாரோ அதே போல வந்து அவருமே வந்து அரசாண்டார். சமய தர்மங்கள், ரிலீஜியஸ் பிரின்சிபல்ஸ் இல்லையா, கடுமையாக பின்பற்றி ஜம்பு தீபத்தில் உள்ள தனது குடிமக்கள் அனைவரையுமே தான் பெற்றெடுத்த குழந்தைகள் போல பாதுகாத்தார்கள். இந்த ஒரு வரி நம்ம மைண்ட்ல வச்சுக்கணும். கொற்றவன் எவ்வாறு இருக்கணும்ன்றதுக்கான ஒரு கிரவுண்ட் ரூல் இது இல்லையா. நம்ம எல்லாருமே அவருடைய கொற்றவனுடைய பிள்ளைகள், பிரஜைகள், சப்ஜெக்ட்ஸ் இல்லையா. பிரஜைகள் இங்கிலீஷ்ல சப்ஜெக்ட்ஸ்னு சொல்லுவாங்க இல்லையா. ஸோ அப்போ அவர் வந்து அவருடைய பிள்ளைகளாக இருக்கக்கூடிய நம்ம இறைவனை நோக்குவது கிடையாது. அதாவது அரசன் என்ற ரூபத்துல இருக்கக்கூடியவனே வந்து பகவானுடைய ரூபத்துல கொண்டுதான் ஆட்சி நடத்தணும் இல்லையா. ஸோ அந்த அறப்பழக்கங்கள் இதை கொண்டெல்லாம் வந்து செயல்படுத்தணும். அதனால்தான் நான் மனிதர்களில் நான் மன்னர் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் அந்த இதுல வந்து 10வது அத்தியாயத்துல பகவத்கீதையிலுமே சொல்லியிருக்கார் இல்லையா. ஸோ அரசாள்பவன் வந்து தெய்வீக நிலையிலிருந்து ஆள வேண்டும். அதுதான் வந்து குவாலிஃபிகேஷன்
அப்பதான் அவனுடைய பிரஜைகளுக்கு அவன் நன்மையை வந்து செய்ய முடியும். தன்னுடைய சுயநலத்திற்காக அவன் ஒருத்தன் வந்து அரசாள்கின்றான் என்றால் அது மிக மிக தவறானது. ஸோ இந்த ஒரு இன்சிடென்ட் பேசப்படும் பொழுது பார்க்கணும், இப்ப ஆள்பவர்கள் எப்படி இருக்காங்க. ஒருத்தவங்களுடைய ப்ராப்பர்ட்டி பெருசா இருந்தா, ரீசென்ட்லி ஒன் ஆஃப் என்னுடைய ஆஃபீஸ்ல ஒரு பொண்ணு வேலை செய்யறா, அவங்களுடைய சம்மந்தி, ஓகே, அவங்க அக்காவை கொடுத்த வீட்டுல 30 ஏக்கர் நிலமா ஒரே இடத்துல. ஸோ அந்த 30 ஏக்கர் நிலம் வந்து ஒருத்தர் மேலே இருக்குது. அவங்களுக்கு பிள்ளைகளுக்கு இன்னும் அவர் டிரான்ஸ்ஃபர் பண்ணவே இல்லை. ஸோ ஒரே இடத்துல இருந்து எந்த அரசியல் கட்சியினுடைய பார்வையோ தெரியாது. ஆனா அந்த இடத்துல வந்து யாரையும் மர்டர் பண்ணி போட்டு அந்த குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இப்போ ஐ திங்க் தே ஹேவ் பீன் அரெஸ்டட். அப்படின்னா என்ன அர்த்தம், இந்த ஒரு அவங்களுக்கு ஒரு பயத்தை கொடுத்து அந்த இடத்த விட்டே வெளியேற்றத்துக்கான ஒரு மார்க்கம். இப்போ அதிகமா ஆஸ்திகளை வச்சிருக்கிறவங்க வந்து அதிகமா வந்து அவங்களுமே வந்து அரசியல் தொடர்பு இருந்தாதான் அந்த ப்ராப்பர்ட்டியை வந்து தக்க வைத்து கொள்ள முடியும். அரசியல்ல அவங்களுக்கு தொடர்பு இல்லைன்னா எல்லா ஆட்சி காலத்திலுமே அவங்க தக்க வச்சுக்கணும். அதனால அவங்களுக்கு இந்த கட்சி அந்த கட்சின்னு இருக்கக்கூடாது. ஏன்னா இருக்கக்கூடிய சொத்துக்களை வந்து நிலைப்படுத்திக்கணும்னா இந்த சம்பந்தம் இருந்தால் மட்டும்தான் செயல்படுத்த முடியும். இல்லைன்னா யாருடைய கண்களுக்காவது பட்டதுனாக்கா ஆட்டோமேட்டிக்கலி அவங்களுக்கு ஏதாவது ஒரு தொந்தரவு கொடுத்து இல்லையா அவங்க கிட்ட இருந்து அந்த ஆஸ்திகளை பறிக்கணும் அப்படிங்கிறவங்க இது வந்து இப்ப ஆளக்கூடியவங்க கிட்ட இருக்கக்கூடியவங்க. ஓகே, ஸோ அதனால இது இந்த இந்த நாட்டில தான் அந்த நாட்டில தான் கிடையாது, எல்லா நாடுகளிலுமே இருக்கக்கூடிய ஒன்றுதான் இது. ஜெனரலா அதாவது ஆள்பவர்களுடைய செயல் இல்லையா. ஸோ அப்படி பார்க்கும்போது இங்கே ஒரு அரசன் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதற்காக வாழ்ந்தவர்கள் உண்டு, எப்படி வாழக்கூடாது என்பது வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய காலம் இப்பொழுது. அதையே நாம் தெரிஞ்சு தனது தந்தை அதாவது தர்மா வேஷ்மான அதாவது அதாவது அறநெறிகளுக்கு ஏற்பதான் அவர் ஆட்சி புரிந்தார் இல்லையா. சமய தர்மங்களை மக்கள் முறையாக பின்பற்றுகின்றனாரா என்று கவனிப்பது நாட்டை ஆள்பவனுடைய கடமையாகும். அதனால் என்ன பலன் சமய தர்மங்களை பின்பற்றுவதால இல்லையா. தர்ம அர்த்த காம மோக்ஷ இல்லையா, இந்த 4 ததுர் புருஷார்த்தங்கள் இல்லையா. இதை மட்டுமே நம்ம சொன்னாக்கா பலன் கருதும் செயல்களை தான் உட்கார்ந்துருப்போம். அதே வந்து பக்தி யோகத்தை நாம் கொடுத்தோம்னா இந்த பிரபஞ்சத்திலிருந்து விடுதலை அடையக்கூடிய மார்க்கத்தை அந்த பிரஜைகளுக்கு அந்த அரசன் வந்து கொடுக்கின்றான். அவனே ஒரு ரோல் மாடலா இருக்கணும். பக்தி பாதையில வந்து யார் ஆள்கின்றாரோ அவர் சொல்றத வந்து கண்டிப்பா கேட்கணும். இப்ப நம்ம கூட நம்ம பிரைம் மினிஸ்டர் வந்து 2020 வந்தப்போ வந்து இந்த ஸ்வச்ச பாரத் அப்படின்னு எடுத்துட்டு வந்தது இன்னைக்கு வரைக்குமே அது நடந்துட்டுதான் இல்லையா. ஸோ அதாவது நல்ல காரியங்கள் செய்தெல்லாமே நாம் என்னைக்குமே ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ மேலும் ஒரு அரசனாக அதாவது ஆள்பவன் வந்து இதை செய்யணுன்ற ஒரு இதை வந்து பிரகடனப்படுத்தும் பொழுது மக்களும் அதை வந்து பின்பற்றுகிறார்கள் இல்லையா. ஸோ அவர் கையில தான் இருக்கு. ஒரு பிரஜையை வந்து நல்ல வழியில எடுத்துட்டு போறதும் கெட்ட வழிக்கு போறதுமே வந்து ஆள்பவர்களுடைய கைகள்ல தான் இருக்கு. ஆனா ரெண்டுமே நடந்துட்டு இருக்கு. இப்போ நன்மையும் நடந்துட்டு இருக்கு, தீமையும் நடந்துட்டு இருக்கு இல்லையா. அதாவது எல்லா கட்டத்திலுமே இந்த பௌதிக உலகத்துல நன்மையும் நடக்கும் தீமையும் நடக்கும் அப்படிங்கறத வந்து நாம ஃபர்ஸ்ட் மனசுல பேஸ் அதாவது ஒரு வீட்டுக்கு கடகால் போடுற மாதிரி நம்ம அதை ஸ்ட்ராங்கா போட்டு வச்சுக்கணும். அதனால எப்பவுமே நன்மைதான் நடக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. இந்த உலகத்துல எப்பவுமே தீமை தான் நடக்கும் அப்படின்னு நம்ம பிரகடனப்படுத்தவும் முடியாது. இரண்டும் கலந்த வாழ்க்கை தான் இந்த வாழ்க்கை இல்லையா, இங்க இருக்கக்கூடிய வாழ்க்கை முறை. அதனால நாம் எதை செய்து நம்ம மனசை வந்து இந்த அக்செப்டன்ஸ் எடுத்துட்டு வந்து செய்யக்கூடிய கர்மங்கள் அனைத்துமே வந்து மீண்டும் பின்னி பிணையாது இருக்கக்கூடிய கர்மங்களாக செய்து இல்லையா பக்குவம் அடைந்து இறைவனோட திருவடிகளை மினிமம் லெவல் குறைந்தபட்சம் மோட்சத்திற்கான மார்க்கத்தையாவது நாம தேடிக்கணும் இல்லையா. ஸோ அங்கே போனா அட்லீஸ்ட் நிறைய பக்தர்களை பார்க்கலாம், பகவானுக்கு திருத்தொண்டு பண்ணலாம். இங்க மாதிரி நமக்கு பௌதிக செயல்கள் கிடையாது இல்லையா. அங்க வெறுமனே ஆன்மீக தொண்டு மட்டும்தான். அதிலேயே நம்ம ஆழ்ந்து இருக்கிறதுக்கான வாய்ப்பு பகவான் நமக்கு கொடுக்குறாரு இல்லையா. ஸோ அதை நல்லா புரிஞ்சின்ற பிறகு நாம இந்த எந்திரத்தை வந்து கரெக்டா உபயோகப்படுத்திக்கணும். ஸோ ஒரு தீமையான விஷயத்தை வந்து நாம கண்டம் பண்ண வேண்டிய அவசியமும் கிடையாது. நன்மையான விஷயத்த வந்து நாம அடுத்தவங்களுக்கு வந்து பாதை உதாரணமாக எடுத்துரைக்கிறதுக்கு தவறவும் கூடாது. ஓகே, 2 நிலைகளிலுமே நம்ம பேலன்ஸ் பண்ணி எடுத்துட்டு போகணும். அந்த பேலன்சிங் நமக்கு இந்த ஆன்மீகத்துல இருந்தால் மட்டும்தான் வரும், வேற எங்கேயுமே கிடைக்காது. ஒன்லி இன் பக்தி we will get that. வேற எதுலையுமே நமக்கு இந்த மன நிறைவோ அதை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவமோ நமக்கு வரவே வராது.
நம்ம எத்தனையோ சொல்யூஷன்ஸ், பௌதிக கஷ்டங்களை பௌதீக அதாவது தீர்வுகளை கொண்டு நம்ம தீர்க்க முடியாது பர்மனண்டா. அந்த அந்த க்ஷணத்துல நமக்கு அது ஒரு தீர்வா தெரியலாமே ஒழிய பர்மனண்ட் சொல்யூஷன் நமக்கு கிடைக்காது. அதனால பக்தியை கொண்டு நம்ம பக்குவப்படுத்தும் பொழுது அப்போ நிரந்தர தீர்வுக்கான மார்க்கம் எதுன்னு நமக்கு அந்த வழி நடத்துதலுமே இருக்கும். அதை கொண்டு நாம செயல்படலாம். உண்மையிலேயே ரொம்ப இன்டெலிஜென்ட் யாருன்னு சொல்லுங்க? பக்தர்கள் தான். ஓகே, ஒரு ஞானிக்கு கூட அந்த ஞானத்தை எப்படி உபயோகப்படுத்தணும்னு தெரியாது. ஆனா அதே பக்தன், அவனுக்கு சிறிதளவே புத்தி கூர்மை இருந்தாலும் அதை சூப்பரா எடுத்துட்டு போயிடுவான். ஏன்னா உள்ளதை உள்ளபடி நோக்கக்கூடிய பக்குவம் அவன் குருவினுடைய அருளாலும் பகவானுடைய அருளாலும் அவனுக்கு கிடைக்க பெறுகிறது. அதனால அந்த சூழ்நிலையை அவன் அசாதாரணமா எடுத்துட்டு போகக்கூடிய அந்த வாய்ப்பு பகவான் கொடுப்பார். ஓகே, அதை நாம புரிஞ்சுக்கணும். நாம தான் செய்யறோம்னு நினைக்க கூடாது. ஓகே, இந்த இத்தனை ஞானத்தையுமே பகவான் கொடுக்குறாருன்னா, ஸோ ஞானமும் கர்மத்தை எவ்வாறு செயல்படுத்தணுன்ற அந்த ஞானமும் நமக்கு பகவான் கொடுப்பார். நம்ம கேவல பக்தி பண்ணும்போது தனித்து போய் நாம ஞானத்தை பயிற்சி செய்யணும்ன்றது அவசியமே கிடையாது. வேத சாஸ்திரங்கள்ல விற்பனர் ஆகணும்ன்றது படிப்படியா நாம பக்தி பண்ணும்போது அதற்கான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கப்படுகிறது இல்லையா? நாம கூட பக்தி சாஸ்திரி, பக்தி வைபவ், பக்தி வேதாந்தம் இதெல்லாம் இருக்கு இல்லையா? இதெல்லாமே சாஸ்திரங்களை பற்றி படிக்கிறதுக்கு தான் நம்ம ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா அதை படிக்கும் பொழுது ஏற்படக்கூடிய பக்குவம் அன்றாட வாழ்க்கையில் நாம் அதை பின்பற்றும் பொழுது நம்ம ஆனந்தத்தை அடைவோம். ஏன்னா அனைத்துமே ஒரு சுலபமா செய்யக்கூடிய அந்த மார்க்கத்தை கொடுத்துரும். அப்போ இத்தனை மகிமை எதுல இருந்து வருது? இறைவனுக்கு நாம் ஆற்றக்கூடிய பக்தியின் மூலியமா தான் இல்லையா? கிருஷ்ண கிருஷ்ணான்ற அந்த நாமத்தை சொல்லும் பொழுதே நம்ம மனசு எப்படி இருக்கணும்? லயித்து இருக்கணும் இல்லையா? அவருடைய திருவடிகளை எண்ணணும். அப்படிப்பட்ட ஒரு பாவத்தை பகவான் எப்ப நமக்கு கொடுப்பாருன்னா, நாம எதையுமே அவரிடத்துல எதிர்பார்க்காம ஆற்றும் பொழுது கிடைக்க பெறுவோம். ஆனா அந்த பக்குவத்தை அடையிறதுக்கு ஒரு படியாதான் நம்ம ஏறி போவோம். டக்குன்னு போக முடியாது. ஏன்னா நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடிய கெப்பாசிட்டி மேலதான். ஒண்ணு பிளைண்டா ஏத்துக்குன்னா அது நம்ம கீழே விழுந்துருவோம். ஆனா அதை புரிஞ்சுட்டு ஏத்துட்டோம்னாக்கா ஸ்ட்ராங் பேஸ்மெண்ட் நம்ம போடுவோம். ஓகே, அப்படிதான் நம்ம இந்த பாகவதம் எல்லாமே நம்ம வாசிக்கிறது எதுக்கு? நமக்கு பக்குவத்தை கொடுக்கறதுக்கு தான். எவ்வளவு நம்ம வாசிக்கிறோமோ அவ்வளவுமே நமக்கு பக்குவத்தை கொடுக்கும். எவ்வளவுமே நாம் ஈடுபாடு கொண்டு அதை பற்றி நாம் எண்ணுகின்றோமோ அவ்வளவுமே நமக்கு பக்குவத்தை கொடுக்கும். ஓகே, சோ ஆசிரமங்கள் 4 வேத தர்ம 4 வர்ணங்கள், 4 ஆசிரமங்கள், இதை பற்றி நம்ம நல்லாவே தெரியும். நமக்கு மீண்டும் மீண்டும் அதை பத்தி நம்ம ஏன் இங்க சொல்லப்பட்டிருக்குன்னா அதை நம்ம ஸ்ட்ராங்கா மனசுல பதிய வைக்கணும்ன்றதுக்காக தான். ஓகே, தர்மம் அல்லது சமய அறநெறியின் கொள்கை முழுமுதற் கடவுளினால் நெறிப்படுத்தப்பட்ட 4 பிரிவுகளின் கடமைகளை பின்பற்றுவதாகும் இல்லையா? இட் இஸ் a duty we have to follow. மக்களின் குணங்களும் செயல்களுக்கும் ஏற்ப சமுதாயமானது அந்தனர், சத்திரியர், வைஷ்யர், சூத்ரர் என்று 4ஆகவும் அவற்றின் உட்பிரிவுகளாக ஆசிரமம், பிரம்மச்சரியம், இல்லறத்தான், வானப்பிரஸ்தன், சந்நியாசம் என்று பிரிக்கப்பட வேண்டும். இவையே சமய தர்மங்களாகும். இவற்றை குடிமக்கள் பின்பற்றுகின்றனரா என்று கண்காணிப்பது நிர்வாக தலைவனின் கடமையாகும். ஆனா இப்ப அப்படி கிடையாது இல்லையா? சோ பிராமணனாக பிறந்தவன் சூத்திரனாக வேலை செய்கின்றான், சூத்திரனாக இருப்பவன் ஆள்கின்றான், சத்திரியனா இருக்கிறவன் எங்க போனானே தெரியாது இல்லையா? சோ அது மாதிரி எந்த வர்ணத்தவருமே அவங்களுடைய கடமைகளை இப்பொழுது செய்யறது கிடையாது. அதை நாம் நன்னா புரிஞ்சுக்கணும். சோ ஒரு அதிகாரி, அதாவது மல்டிபிள், ஒரே ஒரு நபர் வெவ்வேறு வர்ணங்களையுமே நம்ம செயல்படுத்துறோம் இல்லையா? சோ ஒரு அதிகாரி என்ற ரீதியில் அவன் செயல்படக்கூடாது. மாறாக தன் குழந்தைகளின், அதாவது ஆள்பவன் நலனில் அக்கறை உள்ள ஒரு தந்தையை போன்று அவன் செயல்படும். ஏன்னா இறைவனே நமக்கு தந்தை, தாயும் தந்தை ஆவார் இல்லையா? அவருடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய அரசன், அவரும் தந்தை தான் நமக்கு, பிரஜைகளுக்கு. இது போன்ற தந்தை தனது மைந்தர்கள் தங்கள் கடமைகளை ஒழுங்காக செய்கின்றனரா என்று கடுமையாக கண்காணிக்கவும் அதற்கு புறம்பாக நடந்தால் அவர்களை தண்டிக்கவும் செய்கிறான். அதனால தண்டனை என்பதும் இங்கே உண்டு. ஜெயில் என்றது ஒன்று இருக்கிறது. நாம மீண்டும் அந்த தவறை செய்யாம இருக்கிறதுக்காகத்தான் இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கும் கொள்கைக்கு நேர்மாறாக கலியுகத்தில் ஜனாதிபதிகளும் பிரதம மந்திரிகளும் சமய தர்மங்கள் பின்பற்றுகின்றனரா என்று பற்றியெல்லாம் கவலைப்படாமல் வரி வசூல் செய்வதில் மட்டுமே கவனமாக உள்ளனர். ரொம்ப ஸ்ட்ராங்கா எழுதிட்டார் நம்ம பிரபுகாதர்
இவ்வளவு டைரக்டா யாருக்குமே தைரியமே கிடையாது, எழுதவே முடியாது. இன்னொரு ஆச்சாரியா வருவாங்களான்னு கூட எனக்கு தெரியாது. ஸோ இப்படி ஸ்ட்ரைட்டா சொல்லக்கூடிய ஒரு தைரியம் வந்து ஒரு பியூர் டிவோட்டிக்கு தான் இருக்கு. ஓகே, இறைவனுடைய பிரதிநிதியாக வந்திருந்த ஒரு குருவுக்கு மட்டும்தான் இது உண்டு. அதுவுமே இவ்வளவு வெட்ட வெளிச்சமா புஸ்தகத்திலே எழுதியாச்சு. உண்மையில் இன்றைய நிர்வாக தலைவர்கள் கூட பாலியல், மது அருந்துதல், விலங்குகளை கொல்லுதல், சூதாடுதல் போன்ற அனைத்து வகையான பாவச் செயல்களும் மக்களுக்கு அறிமுகப்படுத்துகின்றனர். எஸ், மீட் எக்ஸ்போர்ட் இதெல்லாமே வந்து கவர்மெண்ட் கூட வந்து அதாவது அனுமதிகள், லைசென்சிங் எல்லாமே உண்டு இல்லையா? அதாவது இந்த பாவம் ஒரு புறம் வந்து பிரஜைகள் செய்யக்கூடிய நற்பலன்களால கிடைக்கக்கூடிய 6% புண்ணியங்கள் ஒரு பிரதம மந்திரியை போய் சேரும் என்றாலும், இந்த மாதிரி பாவச் செயல்களுடைய விளைவுகளான 6% அதையுமே அந்த பிரதம மந்திரிக்கு போய் சேரும். ரெண்டுத்துமே போய் சேரும். தர்மசாஸ்திரம் இதுதான் நம்ம படிக்கக்கூடியது இல்லையா? ஆனா எல்லா இடத்துலயுமே அந்த ஒரு நபர் போய் இதை நிறுத்துன்னு சொல்ல முடியாது இல்லையா? அதை கேட்கக்கூடிய பக்குவத்துல நம்ம வீட்டுல இருக்கிறவங்களுக்கே நம்மளால சொல்ல முடியல இல்லையா? இத்தனை கோடி மக்களை அவர் எப்படி திருத்த முடியும்? எவ்வளவு முடியுமோ அவ்வளவுதான் செய்ய முடியும். அது அவரை வந்து அவருடைய நற்குணம், அவருடைய எதிர்பார்ப்பற்ற எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம செய்யக்கூடிய ஒரு ஒரு அரசியல்வாதியாக இருந்தா அது இறைவனுடைய கிருபையால் அதையுமே அவரால் கடந்து செல்ல முடியும். ஸோ எந்த காலகட்டத்துல பகவான் யாருக்கு எப்படி கிருபை கொடுப்பாருன்னு நம்ம சொல்ல முடியாது இல்லையா? நோக்கங்களை கொண்டுதான் செயல்படுறது. அதனுடைய விளைவுகளை தான் ஒரு நபர் வந்து அனுபவிக்க வேண்டும். ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்பு இந்நான்கு கொள்கைகளுடைய பாவ வாழ்க்கை இந்தியாவில் மிக கடுமையாக தடை செய்யப்பட்டிருந்த போதிலும் இப்பொழுது இவை இந்தியாவில் உள்ள அனைத்து குடும்பத்தினரும் அறிமுகப்படுத்தி கொண்டிருக்கிறது. ஆகையினால் அவர்களால் சமய தர்மங்களை பின்பற்ற முடியவில்லை இல்லையா? மீட் ஈட்டிங் இஸ் காமன் irrespective ஆஃப் ரிலிஜன் இப்போ இல்லையா? ரிலிஜன், ஜாதி, மதம் எல்லாத்தையும் அப்பாற்பட்ட நிலை மீட் ஈட்டிங். இப்போ 95% வந்து மீட் ஈட்டிங் தான் எல்லா இடத்துலையுமே. முன்னாளைய அரசர்களின் கொள்கைகளுக்கு எதிராக தற்கால அரசு வரி விதிவிற்கான பிரச்சாரத்தில் கவனம் கொண்டு குடிமக்களின் ஆன்மீக நலத்தில் அக்கறையின்றி இருக்கிறது. ஒன்லி டாக்ஸ் கலெக்ஷன் தான் இல்லையா? வேற எதுவுமே கிடையாது. பணம். அரசாங்கம் இப்போது சமய தர்மங்களை பற்றி அக்கறை கொள்வதே கிடையாது. சமயமாவது தர்மமாவது இல்லையா? ஸோ நான் பொது உடைமை, எனக்கு எல்லாரும் வேணும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணுவேன், சிறுபான்மையினருக்கு வந்து நிறைய சலுகை கொடுத்து ஓட்டு பேங்க் தான் நம்ம பண்ணிட்டு இருக்காங்க இந்தியாவில் எல்லா இடத்துலையுமே இல்லையா? கலியுகத்தில் உள்ள அரசாங்கங்கள் தஷ்யு தர்மம், அதாவது திருடர்கள் மற்றும் துஷ்டர்களின் தொழிலை மேற்கொள்ளும் என்று பாகவதம் கடித்திருக்கிறது. இது வந்து பாகவதத்துல முன்னாடியே சொல்லப்பட்டிருக்கிறதா இந்த இடத்துல வந்து மேற்கோள் காட்டுகிறார். ஐ திங்க் 12th கேண்டர்ல தான் நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்குன்னு ஒன் ஆஃப் தி செஷன்ஸ்ல வந்து கேட்டதை உங்களுக்கு சொல்றேன். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அதாவது ஆஃப்டர் நம்ம இன்னும் சில ஆண்டுகள் 1000-10,000 ஆண்டுகள் ஆன பிறகு இந்த கலியுகம் எப்படி இருக்குன்றத வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ அதே ஆனா இப்பவுமே நம்ம இதெல்லாம் நிறைய பார்க்கிறோம் இல்லையா? இப்பவுமே அங்கங்க நடந்துட்டு தான் இருக்கு. ஸோ சட்டங்களை பற்றி கவலையின்றி திருடர்களும் துஷ்டர்களும் மக்களை கொள்ளையடிக்கின்றனர். ஸோ இந்த கோல்டு ரேட் இப்படியே போயிட்டு இருந்தாக்கா கோல்டு நம்ம கண்ணால் பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு தான் வரும். ஸோ ஆனால் ஸ்ரீமத் பாகவதத்தில் கலியுகத்தில் சட்டம் செய்பவர்கள் கொள்ளையாராக இருப்பார் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதுவே 12th கேண்டர்ல வருதுன்னு சொல்றது இங்கே வந்து பிரபுபாதர் வந்து நமக்கு கொடுத்திருக்கார். மழை பெய்து பொய்த்து போகும் என்று கணிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு காரணம் நாட்டின் தலைவன் மற்றும் நாட்டு மக்களின் பாவச் செயல்களை. ஸோ நம்ம இந்த இயற்கை சீற்றங்கள் எல்லாம் எதற்கு வருதுன்னா, நாம் எந்த அளவுக்கு அதர்ம வழிகளில் நடக்கிறோமோ அதனுடைய பலனை அனுபவிக்கிறதுக்காகத்தான் நாம வந்து அந்த இயற்கை சீற்றங்களை நாம பொறுத்து கொள்ள வேண்டும். படிப்படியாக முற்றிலும் வறட்சி ஏற்பட்டு உணவு உற்பத்தியே இருக்காது, இல்லாமல் போக போகிறது. இதெல்லாம் வந்து 12th கேண்டர்ல சொல்லப்பட்டதாக இருக்கிறது. மாமிசம் மற்றும் தானியங்கள் உண்ணும் மக்களின் எண்ணிக்கையும் குறையும். ஆன்மீக நாட்டமுடைய நல்லவர்கள் வந்து வீட்டை விட்டே காலி பண்ணின்னு போயிடுவாங்க. வறட்சி, பஞ்சம், அதாவது கொடுமையினால் தங்கள் வீடுகளை கூட காலி செய்வர். வரி கட்டுறதுக்கெல்லாம் பணம் இருக்காது. ஸோ இந்த அழிவிலிருந்து மக்களை காப்பாற்றுவதற்கான ஒரே நம்பிக்கை நட்சத்திரம் தான் பக்தி இல்லையா? அதுதான் கிருஷ்ண பக்தி இயக்கம். இது ஒன்றே மனித சமுதாயத்தின் உண்மையான நலனுக்காக அறிவுச்சான்ற அதிகாரம் பெற்ற இயக்கமாகும். ஸோ இது 10,000 years வரைக்குமே இந்த இயக்கம் வந்து நல்லபடியா செல்லும் அப்படிங்கறது வந்து நம்ம ஸ்ரீல பிரபுபாதர் கணித்து சொல்லிட்டு போயிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து எதுவுமே சொல்ல முடியாது. 10,000 ஆண்டுகள். ஓகே, ஸோ ஹரே கிருஷ்ணா. த கோல்டன் ஏஜ் ஆஃப் கலியுகா. ஸோ அந்த காலகட்டங்கள்லாம் நம்ம இங்க இருந்தோம்னா எப்படி இருப்போன்றதை பத்தி நம்ம இன்றைக்கே யோசிக்க ஆரம்பிக்கணும் இல்லையா?
ஸோ அப்படி எண்ணும் பொழுது பகவானுடைய திருவடிகளை வந்து ஸ்ட்ராங்கா நம்ம பக்தி பண்ணி இறைவன் தொண்டாற்றுவதற்கான அந்த இடத்துக்கு நம்ம செல்லணும் மினிமம். ஏன்னா நம்ம வந்து கிருஷ்ண ஆகர்ஷணியில போய் நம்மளால செயல்படுத்துறோமா இல்லையான்றது நமக்கு உத்தரவாதம் கிடையாது. ஏன்னா அது ஹையர் குவாலிஃபிகேஷன். ஸோ மினிமமா நமக்கு மோட்சம் கிடைச்சா கூட போருமே அப்படின்னு நினைச்சுட்டாவது நம்முடைய செயல்பாடுகளை நம்ம அமைத்துக் கொள்ளணும். ஓகே. வாஞ்சகல்பதாருபியஸ்ய கிருபா சிந்துபியேவ ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे रामा